Hare Krishna, எல்லாருக்கும் Hare Krishna. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Hare Krishna. Om Ajnanatimrandasya Nananjalalakaya Chakshurunnitam Yena Tasmai Shri Guruve Namaha. Shri Chaitanya Manobishtam Stapitam Yena Bhutale Swayam Rupa Kadamaya Dadati Swapadatikam. He Krishna Karuna Sindhu Deenabandho Jagatpate Gopesha Gopika Kanta Radha Kanta Namastute Tapta Kanchana Gaurangi Radhe Vrindavaneshwari Vishabhanusute Devi Pranamani Hari Priye Vanchakalpatarubhyascha Kripa Sindhubhya eva cha Patitana Pavanebhyo Vaishnavebhyo Namo Namaha. Shri Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadara Shri Vatsadi Gaura Bhakta Vrinda Ellarum Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama Hare Rama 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 Hare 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 Krishna Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare. Krishna. So நேத்து நம்ம பார்த்த சாப்டர் பேர் சாப்டர் நம்பர். இந்த ரிவிஷன் ரொம்ப முக்கியம். நிறைய கிளாஸ் இருக்கிறதால என்ன கிளாஸ்ல இருக்கோம்னு தெரியல. எனக்கு மாதாஜி சொன்னாங்க பாருங்க. 13 கம்ப்ளீட் பண்ணிட்டோம் மாதாஜி. என்ன சாப்டர் படிச்சிட்டு இருக்கோம்? 17.13. Thank you. ஆனா 17 சாப்டர் பேர் என்னங்க? நம்பிக்கையின் பிரிவுகள். So much. So நம்பிக்கையின் பிரிவுகள் அததான் பார்த்தோம். இது வந்து as usual அததான் நம்ம பார்க்க போறோம். Faith. Shraddha Traya Vibhaga Yoga. The division of faith. Right? Shishi Radha Govinda. Let's pay our obeisances. வந்து நம்ம ஆல்ரெடி 16.1 ல இருந்து 24 வரைக்கும் லாஸ்ட் வீக் பார்த்தோம். நேத்து வந்து 17.1 and 7 அதாவது நம்மளோட நம்பிக்கை எதை வைத்து நிர்மாணம். இப்ப வந்து நம்ம 16 சாப்டர் ரொம்ப கிளியர். எனக்கு வந்து நான் வந்து சூரா அசுரா ரெண்டு எக்ஸ்ட்ரீம். அதாவது எனக்கு சாஸ்திரம் மேல நம்பிக்கை இருக்கு, ஆண்டவனை நம்புறேன், அது ஒரு எக்ஸ்ட்ரீம். ஆண்டவனை நம்பல, இது எப்பவுமே கிளியர். ஏன்னா பிளாக் அண்ட் ஒயிட்ல இருக்கு. 17 சாப்டர் வந்து கிரே ஏரியா, ரைட்? இப்ப என் ட்ரெஸ் மாதிரி கிரே கலர். இது வந்து இதுல எவ்வளவு கருப்பு இருக்கு, இதுல எவ்வளவு வெள்ளை இருக்குன்னா நம்மளுக்கு தெரியவே தெரியாது, ரைட்? அதுதான் குழப்பம். அந்த மாதிரி அப்படி இருக்கிறவங்களோட நிலைமை என்ன அப்படின்னு சொல்லிதான் அர்ஜுனர் கேட்கிறாரு. சோ அது என்ன சொல்றாரு கிருஷ்ணர்னா, இந்த வேரியஸ் மோட்ஸ் இருக்கு இல்லையா, இந்த மோட்ஸ் அதாவது நம்ம அந்த குண வச்சு இதெல்லாம் அந்த 3 குணங்கள் தான் இவங்களை ஆட்டி படைக்கும் அப்படின்னு. சோ சாப்பிடுறதுலயும் 3 குணங்கள் இருக்கு, நம்மளையும் யக்னங்களையும் 3 குணங்கள் இருக்குன்றத நம்ம பார்த்தோம். குயிக்கா நம்ம ரிவைஸ் பண்ணணும்னா, அதாவது சாப்பிடுறதுல எப்படி குணங்கள் இருக்கு, எப்படி இதுதான் நான் சொன்னேன். அதாவது இப்போ வந்து நல்ல மோட்ல இருக்கிறவங்க வந்து என்ன, அதாவது சத்வகுணத்துல இருக்கிறவங்க தேவர்களை வழிபடுவார்கள் அப்படின்னு. இப்போ பேஷன்ல இருக்கிறவங்க எல்லாம் ஹீரோ வர்ஷிப் பண்ணுவாங்க. ஆக்டரா இருக்கலாம், பொலிட்டிஷியனா இருக்கலாம், இல்ல அவங்களே யூகிச்சுக்கிட்ட ஒரு ஆண்டவனாவும் இருக்கலாம். இப்போ மத்தவங்க வந்து பூதர்கள், பேய்கள், பிசாசிகளை வழிபடுவார்கள் அப்படின்னு. இவங்க பண்ற ஆஸ்டாரிட்டி, அதாவது அவங்க பண்ற எல்லாமே பெனன்ஸ், ஆஸ்டாரிட்டி எல்லாமே அவங்க வந்து சாஸ்திர விதியில் இல்லாம அவங்களே தன் உடம்ப பாதிச்சுப்பாங்க. இப்படி இருக்கிறது வந்து மோட் ஆஃப் இக்னோரன்ஸ்ல தான் வரும்ன்றதை நம்ம பார்த்துட்டோம். ஸோ இப்போ வந்து சாப்பாடு அதை கவனிக்கணும் நம்ம. இப்போ சாப்பிடுறது வந்து என்ன பண்ணுவாங்க, ரொம்ப நல்ல மோட், அதாவது நம்ம வாய்க்கு ரொம்ப ருச்சியாவும் இருக்கும், ஆனா இதமாவும் இருக்கும். ஆனா நம்ம இதுவே மோட் ஆஃப் பேஷனா எப்படி இருக்கும் சாப்பாடு? காரமா இருக்கும், சாரம் ஒண்ணும் இல்லையா? தேங்க்யூ மாதாஜி. அப்படி இருக்கும். அண்ட் மோட் ஆஃப் இக்னோரன்ஸ்ல எப்படி இருக்கும் சாப்பாடு? கெட்டு போன சாப்பாடு. நாள் இது கெட்டு போகலன்னு நீங்க சொல்வீங்க, ஆனா நம்ம கண்ணுக்கு தெரியாததான் இந்த பூச்சி புழுக்கள் எல்லாம் அது ஃபார்ம் ஆகி இருக்கும்ன்றதை நம்ம பார்க்கணும். ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ரொம்ப ஃப்ரூட் சாலட், அது பால்கோவா, இதெல்லாம் தான் இருக்கும். வந்து சாப்பாடு நம்மளோட, அதுக்குதான் நம்ம வந்து ஏன் பிரசாதம் எடுக்கிறோம். பிரசாதத்துல என்ன டேஸ்ட் இருக்குன்னா, நம்ம கிருஷ்ணர்
கிருஷ்ணரோட வாய் ருச்சி இருக்கு, அது அப்படியே நமக்கு போகிறதுன்றத நான் பார்ப்போம். இப்போ நம்ம பண்ற யக்னத்திலயும் மோட் ஆஃப் குட்னஸ் இருக்கு. எதுவும் எதிர்பார்க்காமல் பண்ற யக்னம். ஒருத்தருக்கு நம்ம பகவத்கீதா கொடுக்குறோம், இல்ல அவங்கள வாங்க சொல்றோம், இதெல்லாம் வந்து என்னன்னா நம்ம பதில் எதுவுமே பண்ண மாட்டோம், ரைட்? நம்மளுக்கு எந்த லாபமும் வரப்போறது இல்லை. ஆனா சிலர் இதுதான் மோட் ஆஃப் குட்னஸ். அதுவே வந்து நம்ம வந்து உல்டாவா நடக்கும். தன்னோட மோட் ஆஃப் பேஷன்ன்றது வந்து எனக்கு ஏதாவது லாபம், நான் வந்து இந்த யக்னம் பண்ணுவேன், நான் 10,000 ரூபாய் செலவு பண்ணுவேன், ஆனா எனக்கு 1,00,000 ரூபாய், நான் ஒரு பிடி அரிசி கொடுப்பேன், ஆனா எனக்கு வந்து 5 படி அரிசி எனக்கு வரும் அப்படின்னு இந்த மாதிரிலாம் எண்ணங்கள் இருக்கிறவங்க மோட் ஆஃப் பேஷன். இப்போ இவங்க எப்படின்னா தன்னையே அழிச்சுக்கிட்டு மத்தவங்களையும் ஒர்க் கொடுப்பாங்க. நம்ம டீனேஜ் பசங்கன்னு சொன்னோம், அதாவது நான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் இதைதான் யூஸ் பண்ணுவாங்க. லவ்ல கூட அதானே சொல்றாங்க, நான் வந்து நீ வந்து என்ன லவ் பண்ணலன்னா நான் வந்து என்ன குட்டிப்பேன், நான் கட் பண்ணுவேன், நான் ரத்தத்தால எழுதுறேன், இல்லைன்னா என்ன பண்ணுவோம், ஒண்ணுமே நீ பண்ணலன்னா நான் ஒன்னும் கொலை பண்ணிடுவேன், ரைட்? ஸோ ஏன் நான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன், அஃப்கோர்ஸ் இது சாக்ரிஃபைஸ் இல்லை, இது வந்து பிளாக்மெயில் சொல்லுவோம் எமோஷனலா. ஸோ அதே மாதிரி ஆண்டவனே இங்க எமோஷனல். இப்போ வந்து சிவர் வந்து ஆஹா எவ்வளவு நல்லா இருக்காருன்னு சொல்லி வரல, அவர் இருக்கிறதுலயே ரொம்ப இலகின மனசால ஐயோ இவன் இப்படி தலையே வெட்டி போட்டுக்க போறானே என்ற அந்த பரிதாபத்துல வந்தாரு, ரைட்? சில சிவனோட பெண்டாட்டிக்கோசம் ஆசைப்பட்டு இந்த இவர் இந்த அசுரர் பேர் என்னன்னு தெரியுமா? பஸ்மாசுரன். தேங்க்யூ மாதாஜி. பஸ்மாசுரன் வந்து சிவர் தலையிலேயே கை வைக்க போயிட்டாரு. ஸோ இன்னைக்கு பார்க்க போறது செக்ஷன் டி, ஆஸ்டெரிட்டி இன் தி மோட்ஸ்ன்றதை பார்க்கலாம். இதுல முக்கியமானது என்னன்னா 3, அதாவது உடம்பு, பாடி, ஸ்பீச், பேச்சு அண்ட் மைண்ட். ஸோ இது வந்து நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே இப்போ 6 சொல்லுவாங்க. அதுல மெயினா வந்து வாச்சா வேகம், வாச்சா வேகம், மனச குரோத வேகம், ரைட்? மனசு கோவம், ரைட்? ஜிக்பா வேகம், உதரு பிரஷ்ட வேகம், ஏதான் வேகான் விசேஷ தீரஹ சர்வாம் அபிமான் ரஹீம் சிஷ்யாத். இதெல்லாம் நெக்ஸ்ட் நமக்கு சாப்டர் லெவல் 3ல நீங்க ஸ்டார்ட் பண்ண போறோம் அடுத்ததுக்கு அப்புறம். அப்போ இதெல்லாம் வரும். ஸோ என்ன சொல்றாங்க, 6 கண்ட்ரோல் இருக்கணும். நம்ம மைண்ட், அதுதான் ஃபர்ஸ்ட். நம்ம பேச்சு, அப்புறம் நம்மளோட டங், ரைட்? நம்மளோட டேஸ்ட், அப்புறம் நம்மளோட வயிறு, அப்புறம் நம்ம ஜெனெட்டிக்ஸ், ரைட்? இது வந்து அண்ட் நம்ம கோபம், இதெல்லாம் வந்து நம்மளுக்கு கண்ட்ரோல்ல இருக்கணும்ன்றதுதான் அந்த நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் சொல்றது. இது வந்து நம்ம 6th சாப்டர்லயே பார்த்தோம். உடம்பு எப்படி நம்ம கிளீனா வச்சுப்போன்றது நம்ம குளிக்கிறது. இப்ப இதுல வந்து செலிபஸினா என்னன்றதும் நம்ம பார்க்கலாம். செலிபஸினா நம்ம நினைக்கிற மாதிரி பிரம்மச்சாரியான்றது உண்டி இல்லை. இப்போ வந்து ராமனும் வந்து இப்போ வந்து இது ஒரு சின்ன கதை, நம்ம கிருஷ்ணர் கதை, அப்புறம் நான் ராமருக்கு வரேன். இப்போ வந்து துர்வாசா முனி கொஞ்சம் வெளியில போயிட்டு வரலாம். துர்வாசா முனி என்ன சொல்றாருன்னா, துர்வாசா முனி வந்து இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப நல்ல, இப்ப வந்து நீங்க வந்து துர்வாச முனிவர் வந்து நீங்க வந்து அந்த அம்பரீஷ் மகாராஜ் துர்வாச முனியை கொஞ்ச நேரம் விட்டுருங்க, நம்ம வந்து ஒரு நல்ல எண்ணத்துல இருக்கிற துர்வாச முனியை கொஞ்ச நேரம் நினைச்சுக்கோங்க. இப்போ என்ன ஆகுது, நம்மளோட துர்வாச முனி இருக்காருல்ல, அவர் வந்து இந்த மாதிரி கோலோகத்துக்கு போறார். அவர் வந்து எல்லாம் உங்களுக்கு தெரியும், அவர் வந்து துர்வாசா முனி வந்து சிவனோட அம்சம், அதனால அவர் வந்து எல்லா இடத்துக்கும் போறதுக்கு அவருக்கு வந்து பவர் இருக்கு. சோ அவர் போன உடனே நம்மளோட கிருஷ்ணர் சொல்றாரு, நீங்க என்ன பண்றீங்கன்னா, நம்ம வந்து கோபிகளுக்கு நீங்க வந்து எல்லாரும் சமைச்சு துர்வாசா முனிக்கு நல்லா வந்து சாப்பாடு போங்க. அவரு வந்து துர்வாசா முனி யமுனை ஆறுக்கு அந்த சைட்ல இருக்காரு. இப்போ இவங்களுக்கெல்லாம் ஒரே டென்ஷன், ஐயோ இந்த கதை சொல்லிட்டேனா? இல்ல மாதாஜி. சோ இவர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி நான் வந்து இந்த மாதிரி போயிட்டு நான் சாப்பாடு கொடுக்குறேன் அப்படின்னு எல்லாரும் ரெடி ஆயிடுவாங்க. ஐயோ யமுனா இருக்கே என்ன பண்ணணும்னா, கிருஷ்ணர் சொல்றாரு, நான் சொல்றேன் உங்களுக்கு ஒரு உண்மைய, யமுனாக்கு உண்மைன்னா ரொம்ப பிடிக்கும், நான் சொல்ற உண்மையை நீங்க யமுனாக்கு சொன்னீங்கன்னா அவங்க வந்து இந்த மாதிரி உங்களுக்கு பாதை கொடுக்கும். அப்புறம் உங்க கோபி கேட்கறாங்க, ஒருவேளை சொன்னா யமுனா உங்களை முழுகணும் அப்படின்னு. சரி ஓகே நீங்க சொல்லுங்க அப்படின்னு கிருஷ்ணா கிட்ட, சொல்லு கிருஷ்ணா நீ சொல்லு அப்படின்னு. நீ யமுனா கிட்ட நீங்க எல்லாரும் என்ன சொல்றீங்கன்னா, கிருஷ்ணர் ஒரு செலிபசி, அதாவது பிரம்மச்சாரி, பெண்கள் கூட அவர் பெண்களோட உங்களுக்கு தெரியும் இல்லையா செலிபசின்னா, அதாவது எந்த ஒருத்தர் அப்படின்றத போய் நீங்க சொல்லுங்க. அதாவது பிரம்மச்சாரி, ஒரு ரொம்ப நல்ல மிகப்பெரிய பிரம்மச்சாரி. கோபிகளுக்கா அப்படியே தூக்கி போடுது, உலகத்திலேயே மிகப்பெரிய பொய் தானே இருக்கும். அவர் வந்து எப்படி 16,108 மனைவிகள், அதுவும் இல்லாம கோபிகள் கணக்கு உங்களுக்கே தெரியும், சிலருக்கு கணக்கு கூட தெரியாம போகும். இவரை போய் எப்படி நம்ம இப்படி சொல்றதுன்னு ஒரே கன்ஃபியூஷன்.
ஆனா அவங்க வந்து என்ன கிருஷ்ணர் என்ன சொன்னாலும் அதை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. நேரா போய் யமுனா கிட்ட வந்து இந்த மாதிரி சொல்றாங்க, கிருஷ்ணரை மிஞ்சினவர் யாருமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இமீடியட்டா யமுனா வந்து இந்த மாதிரி பாதை கொடுத்துடுது. அதுக்கப்புறம் நேரா துர்வாச முனிக்கு போய் சாப்பாடு இவ்வளவு படைச்சிருக்காங்க, அவர் வந்து எல்லாத்தையும் முடிச்சிருப்பாரு. இன்ஃபேக்ட் இவங்களே வெயிட் பண்ணுவாங்க, துர்வாச முனி சாப்பிட்ட அப்புறம் நம்ம சாப்பிடலாம். அவங்களுக்கு ஒரு சோறு கூட இருக்காம ஒரு சாப்பாடு இல்லாம ஃபுல்லா முடிச்சிருப்பாரு. துர்வாச முனி வந்து கிட்ட கேட்பாங்க, இவர் நீங்க வந்து நான் வந்து இப்போ வந்து யமுனா கிட்ட கரைந்து போனோம்னா ஒரு உண்மை நான் சொல்லணும், நான் என்ன சொல்றது? நீங்க சொல்லுங்க, துர்வாச முனி வந்து எப்பவுமே 24 மணி நேரமும் வந்து ஃபாஸ்டிங்க்கு என்ன சொல்றோம் நம்ம? விரதம். அதாவது சாப்பிடுறதே அவர் வந்து சுவாசம். அப்புறம் துர்வானாலே அந்த கிராஸ் அது வந்து சாப்பிட்டுதான் அவர் இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போய் சொல்லுங்க நினைக்கிறாரு. அட்லீஸ்ட் கிருஷ்ணராவது ஏதோ யமுனா பிடிக்கும், அவங்க சொல்லுவாங்க துர்வாச முனி மேல என்ன பிரியம் இருக்க போகுது, நம்ம தண்ணிக்குள்ளதான் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ரொம்ப பேக்ரவுண்ட் வாய்ஸ். ஆமா, நான் மியூட் போட்டுட்டே இருக்கேன் மாதாஜி. நான் வந்து இப்போ மியூட் எல்லாரோட மியூட் ஆக்சஸ் ரிமூவ் பண்ணிடுறேன். செகண்ட். ஹரே கிருஷ்ணா. நான் வந்து எல்லாம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ உடனே இவங்க வந்து சரி பரவாயில்ல எடுத்துடுங்க அப்படின்னு சொன்ன உடனே இவங்க வந்து எல்லாத்தையும் எடுத்து விட்டுருவாங்க. இந்த மாதிரி அந்த துர்வாசா முனியோட அந்த பண்ண பக்திகள் எல்லாமே வந்து அவங்க வந்து இந்த மாதிரி கம்ப்ளீட்டா வந்து இவர் சொன்ன உடனே அந்த யமுனா வந்து ரூட் கொடுத்துரும். ஒண்ணுமே தெரியாம கிருஷ்ணர் கிட்ட போய் கேக்குறாங்க, கிருஷ்ணா நீங்க பாருங்க எனக்கு ரொம்ப குழப்பத்துல இருக்கும், நீங்க சொன்னது வந்து யமுனாக்கு உங்களன்னா ஒரு பாசம், அதனாலன்னு துர்வாசா முனி சொன்னதுக்கு எப்படி யமுனா எங்களை ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு. நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நான் சொன்ன பிரம்மச்சாரியம்னா நம்ம வந்து இப்ப கிருஷ்ணரை நம்ம ராமரை கூட ஏக பத்தினி விரதம் தான் சொல்றாங்க. விரதம் ஏன் அதனா செலிபஸி, அது கூட கல்யாணம் ஆனவர் ஒருத்தரோட இருந்தாங்கன்னா அதுவும் ஒரு இதுதான். சோ பிரம்மச்சாரியனா வந்து யாருமே பெண்ணே இல்லாததுன்றதுதான் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா செலிபஸியோட இன்னொரு மீனிங் என்னன்னா மனசாலையும் உடம்பாலையும் ரொம்ப சுத்தமா இருக்கிறவங்களும் அதே கணக்கு. சோ கிருஷ்ணர் வந்து மத்தவங்க ஆசைக்கோசம் எவ்வளவு போனாலும் அவர் இது வரைக்கும் எப்பவுமே வந்து யாரையுமே வந்து விரும்பி அவங்களோட உடல் ரீதியமா ரிலேஷன்ஷிப் வச்சுக்கணும்னு இல்லை. துவாரகால இருக்கிறச்சே கூட அந்த பெண்களை ஆசைப்படுத்தணும்ன்றது என்னதான் அவருக்கு இருந்துச்சு தவிர அவர் எந்த பெண்ணையும் அனுபவிக்கணும்னு இல்லாததாலதான் நரநாராயணாரா இருக்கிறச்சே அந்த கதை நான் உங்களுக்கு அடுத்த கிளாஸ்ல சொல்றேன். அவர் வந்து ஊர்வசியை உருவாக்கி கொடுக்குறாரு இந்திரனுக்கு கிஃப்டா. சோ இதுதான் கிருஷ்ணரோட ஸ்பெஷாலிட்டி. அதே மாதிரி துர்வாச முனிகள் இந்த கோபிகள் சமைச்சாங்க, சாப்பிடலன்னா அவங்க மன வருத்தப்படுவாங்கன்றதாலதான் அவர் அவ்வளவு வெரைட்டி சாப்பாடும் சாப்பிட்டாரு. ஒரு அரிசி கூட விடாமலே தவிர அவருக்கு சாப்பாடு மேல எந்த விதமான அட்டாச்மெண்ட்டுமே இல்லை. இது வந்து ரொம்ப நல்லா நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா இப்ப வந்து சொல்றாங்க இல்லையா, ஆண்டவன் மேட்டர் வந்து ஸ்பிரிச்சுவலா கன்வெர்ட் பண்றதும் நம்ம கையில இருக்கு. ஸ்பிரிட்டை மேட்டரா கன்வெர்ட், ஆண்டவன் கல்லு நினைச்சா கல்லாயிடும், அது போய் உடைச்சா அது கல்லுதான் உடைக்கும். அதே மாதிரி கல்ல கூட ஆண்டவன் நினைச்சு நம்ம மனசுலயே நினைக்கிறோம் இல்லையா, சில தடவை கிடைக்காது. அப்படி மனசுல நினைச்சு ஆண்டவனை கும்பிட்டா கூட அது ஆண்டவனா ஸ்பிரிட், ரைட்? மேட்டர் வச்சு பண்றதுதானே, கிளே வச்சு பண்றதும் மேட்டர், அதையும் ஸ்பிரிட் ஆறதுதான் ஆண்டவனோட ஸ்பெஷாலிட்டி அன்றத நம்ம வந்து இந்த இந்த பர்டிகுலர் கதையில இருந்து தெரிஞ்சுக்கலாம். அதனாலதான் நான் வந்து அந்த செலிப்ரசி என்றத நான் வந்து ஹைலைட் பண்ணேன். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போறோம், இப்போ நம்ம பார்த்துட்டோம் ரைட். இப்போ வந்து வர்ஷிப் ஆஃப் சுப்ரீம் லார்ட் வந்து பிராமணர் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். இது ஒண்டி ரொம்ப முக்கியம். என்னன்னா நிறைய பேர் வந்து இது சன்னியாசி அப்படின்றாங்க. இதுல ரொம்ப கிளியரா போட்டிருக்காங்க பாருங்க, சுப்பீரியர்ஸ் லைக் ஃபாதர் அண்ட் மதர், தாய் தந்தை அவங்களையும் கும்பிடணும் அப்படின்னு தான் சொல்லி போட்டிருக்காங்க. நிறைய பேர் வந்து இந்த செலிபஸி என்ற பேர்ல இப்போ ஐயப்பாப்பா கூட இவங்களே கட்டு கதைகள் என்னன்னா, அம்மா வந்து சுவாமின்னு தான் கூப்பிடுவாங்க, அம்மா வந்து காலில் தான் விழுவாங்க. எந்த சரித்திரமே தாய் வந்து காலில் சன்னியாசி காலில் விழணும்னு இல்லை. எப்பமாவது யசோதமா கிருஷ்ணர் காலில் விழுந்து பார்த்துருக்கீங்களா? சரி, அவர் கிருஷ்ணராவது சன்னியாசி எடுக்கல விடுங்க. நம்ம சைத்தன்யா மகாபிரபு வந்து சன்னியாசம் தானே எடுத்தாரு, அவர் தான் சுச்சிமா காலில் விழுந்தாரு, சுச்சிமா வந்து அவர் காலில் விழுந்தார். ஏன்னா அதே மாதிரி எல்லாமே பாருங்க, யுதிஷ்டர் காலில் கிருஷ்ணர் தான் விழுந்தார், இவர் சன்னியாசியா இருந்தாலும் இவர் தான் பெரியவங்க காலில் விழுந்தாங்க. அந்த மாதிரிதான் இருக்கும் ரைட்டா. சோ இதுதான் கிளென்லினஸ்ன்றது. அப்புறம் சிம்பிளிசிட்டின்றது விரோதிக்கும் உண்மையை சொல்றதுதான் சிம்பிளிசிட்டி. அட் த சேம் டைம் ஒரு உண்மை ஒருத்தருக்கு ரொம்ப பாதிக்கும்னா அந்த உண்மை நம்ம ஜாகிரதையா எந்த ஸ்பீச்ல தயவு செஞ்சு மியூட் போட்டுக்கோங்க, எல்லாருக்கும் டிஸ்டர்பன்ஸா இருக்கு. கிருஷ்ணா, யார் படிக்கணுமோ நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, நெக்ஸ்ட் வரும். அப்புறம் வந்து நான் வயலன்ஸ்ன்றதும் ஃபர்ஸ்ட் பாடியில இருக்கு இல்லையா, இது வந்து
நம்ம வந்து ஒருத்தருக்கு ஹானி பண்றதுன்றதும் இல்ல, நம்மளுக்கு நம்மளே ஹானி பண்ணிக்கிட்டாலும் அது நான் வயலன்ஸ் தான். அது கூட இல்லாம இன்னொருத்தங்களுக்கு வந்து நம்ம கெட்டது பண்ணாலும் அதுவும் வயலன்ஸ் தான். அது என்ன யாருன்னு சொல்றேன். ஒரு சின்ன எக்ஸாம்பிள், மனசால நம்ம வந்து கெட்டது நினைச்சாலும் அது பயங்கரமான வயலன்ஸ்ல வந்து நம்மளுக்கு முடியும்ன்றத நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து இன்னொன்னு வந்து நம்ம கிருஷ்ணரை கொடுக்கலனாலும் அதுவும் நம்ம வந்து ஈஷோபனிஷத்துல நம்ம பார்த்துருக்கோம். அந்தேன தமசாவிரிதாக தாம்ஸ்தே பிரேக்யா விகச்சந்தி ஏ ஆத்மவனோஜனாக. அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது ஆத்மஹா அப்படின்னா ஆத்மா, நம்மளோட கில்லர் ஆஃப் த சோல். ஆத்மையே கொலை பண்றோம் எப்போ கிருஷ்ணா கொடுக்கலன்னான்றத நம்ம பார்த்துருக்கோம். ரைட்? இப்போ மைண்ட்ன்றது என்னது? மைண்ட்ன்றது வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா மைண்ட் வந்து ஃபர்ஸ்ட் சென்ஸ். அது வந்து இன்டெலிஜென்ஸை விட வீக்கா இருந்தாலும் அதுதான் டாமினேட் பண்றது. ரைட்? கிராவிட்டி ஆஃப் தாட், சாட்டிஸ்பாக்சன், சிம்பிளிசிட்டி, இது எல்லாமே வந்து மைண்ட்ல இருக்குன்றத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இங்கிலீஷ் நீங்க படிங்க, நான் சாண்ட் பண்ணிடுறேன். யார் படிக்கிறீங்களோ படிங்க, அன்மியூட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. தேவாத் விஜத் குரு பிரஜ்ஞா பூஜனம் சௌச்சமாச்சவம் பிரம்மச்சாரியம் அஹிம்சாச்ச சாரீரம் தப உச்யதே. ஹரே கிருஷ்ணா. Yes, Mataji. The austerity of the body consists in this: worship of the Supreme Lord, the Brahmanas, the spiritual master, and superiors like the father and mother. Cleanliness, simplicity, celibacy, and non-violence are also austerities of the body. இதுதான் சொன்னேன், தாய் தந்தைகள் என்ன ஸ்தானத்துல இருந்தாலும் பண்ணும். மாதாஜி உங்களோட வாய்ஸ் சரியா கேட்கல, தப்பாட்டுக்க வேற யாராவது படிக்க சொல்லுங்க. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் வந்து கிளீனினஸ், சிம்பிளிசிட்டி, செலிபசி, நான் வயலன்ஸ், இதெல்லாம் வந்து உடம்புக்கு சம்பந்தப்பட்ட ஆஸ்டாரிட்டின்றது நம்ம பார்த்துக்கணும். இதுதான் தம்ப பிராணாமன்வாங்க. ஆண்கள் அப்படிதான் ஃபுல்லா சாஷ்டாங்கமா படுத்துட்டு தான் பிராணாம் பண்ணுவாங்க. கிருஷ்ணா. 17.15 அனுத்வேகாகரம் வாக்கியம் சத்யம் ஹிதாச்சய ஸ்வாத்யாபியாசனம் செய்வ வான்மயம் தப உச்யதே. ஹரே கிருஷ்ணா. Austerity of speech consists in speaking truthfully and beneficially, and in avoiding speech that offends. One should also recite the Vedas regularly. யுதிஷ்டர் அவர் வந்து உண்மையதான் பேசுவாரு, ஆனா யாரையும் பாதிக்கிற மாதிரி பேச மாட்டாங்க. இப்போ உண்மைன்னா இப்ப வந்து நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், கட் ஆஃப் மார்க் மெடிசனுக்கு எவ்வளவு? கட் ஆஃப் மார்க் மெடிசனுக்கு 98%, 99%, இது உண்மை. ஓகே, நான் வந்து என் பையன் வந்து 90% வாங்கினாங்க, ஓ அப்படிங்க, வெரி குட்ங்க, இதோட நிறுத்திக்கலாம். என்னோட வேலைக்காரி பையன் வந்து என் வேலைக்காரி பையன் 950% வாங்கினா, உங்களுக்கு அது தேவையா? உண்மைதான், பட் அது தேவையா? ஏன்னா 90% வாங்குறவங்க 95% பத்தி பேசினா அவங்க ஹர்ட் ஆவாங்க. தேவையே இல்லை. ரைட்? நம்ம வீட்டு வேலைக்காரன் என்ன வாங்குறாங்க, நம்ம வீட்டு டிரைவர் என்ன வாங்குறாங்கன்றது வந்து யாரோ ஒருத்தங்க அவங்க பசங்க வந்து 60 மார்க் வாங்கி, ஓ 60, என் பொண்ணு அப்பமே 70 மார்க் வாங்கிட்டா, இது தேவையே இல்லை. என் பையன் 80 மார்க், யாருமே கேட்கல. உண்மையாதான் நான் இருப்பேன், இது உண்மை இல்லை. எப்பவுமே நம்ம சொல்லுவோம், ரைட்? உண்மைன்றது என்ன? கண்ணால் பார்ப்பது போய், காதால் கேட்பது போய், தீர விசாரிப்பதே மெயின். சோ விசாரிச்சு எது உண்மை, எது தேவையோ அது சொன்னா போதும். ரைட்? அதுதான் ரொம்ப முக்கியமான ஒண்ணு. வேதங்களை நம்ம வந்து ரெகுலரா ரிசைட் பண்ணணும்ன்றது முக்கியமான ஒண்ணு, நம்ம தெரிஞ்சுக்கணும். 17.16 படிங்க மாதாஜி. அண்ட் இந்த பிக்சர்ல இருக்கிறவர் யாருன்றதும் யாருக்காவது தெரிஞ்சா சொல்லுங்க. நிர்மாணமா இருக்கிறவங்க யாரு? இந்த மாதிரி பின்னாடி துரத்திட்டு வரவர் யாரு? யாருக்காவது தெரியுமா? ஹரே கிருஷ்ணா. ராதிகா மாதாஜி. Mataji, I forgot his name actually. அந்த தொழுத்திட்டார் வந்து அவங்க அப்பா, அந்த நியூடா இருக்கிறவர் வந்து அவரோட சன் மாதாஜி. சுகதர்ம மகரிஷியும் வியாசர் மகரிஷியுமா? தேங்க்யூ சோ மச். கரெக்ட். சுகதேவும் தான் இந்த இவர் 14 வயசுல தாயோட கர்ப்பத்துல இருந்து வெளியே வரல. ஆனா கிருஷ்ணர் வந்து, அப்பா நீ வெளில வா. ஐயோ நான் வரமாட்டேன். யாருன்னா இது சுக முனிதா பரீட்சத்துக்கு கதை சொன்னாரு. அதுதான் பாகவதம் நம்ம காலையில பாக்குறோம். இவர் வந்து கிளி, அழகான கிளிதான் இவர். ஆனா இவர் வந்து
அது ஒரு கதை. அது பூமிக்கு வராரு, அங்க வெளியில வரவே மாட்டேன். ஏன்னா வியாசர் வந்து கர்ப்பத்துல இருக்கச்சே எல்லா கதையும் சொல்லிட்டு எனக்கு வம்பே வேண்டாம், எனக்கு இந்த வாழ்க்கையும் வேண்டாம்னு சொல்லிட்டு அவர் ஒத்த காலையே நின்றுறாரு. பிறந்த உடனே இப்படி ஓடி வராது. இப்படி இருந்தாலும் இளப்பியா ஆளா இருந்தாலும் இவங்க வந்து குளிச்சிட்டு இருக்க பெண்களுக்கு ஒண்ணுமே தெரியல. ஏன்னா ஒரு குழந்தை இப்ப வந்து நம்ம குளிச்சிட்டு வந்து ஒரு 5 மாசம் குழந்தை ரூம்ல இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்? ஐயோ பண்ணா பையனா பொண்ணா அப்படின்னு பார்க்க மாட்டோம் இல்லையா? எதுக்குன்னா நம்ம வந்து அந்த குழந்தைக்கு அந்த வேறுபாடு எதுவும் இல்லை. ஆனா இதுவே வந்து நம்ம அதே குழந்தை வந்து ஒரு 5 வயசு பையனா இருந்தா கூட நம்ம ஜாகிரதையா தான் இருக்கும், ரைட்? அதே ஆனா பின்னாடி இருக்கிற வியாசர் வந்து ஆண்டவன் கிருஷ்ணரா இருந்தாலும் அவரோட அவரோட ஒரு அவதாரம் தான், ரைட்? சத்ய ஆவேச அவதார்ன்றதா அவர் ஒரு கேட்டகரி ஆஃப் அவதார். அப்படி இருந்தாலும் அவங்க ஏன் கவர் பண்ணிக்கிறாங்க? அவர் வந்து அவரு நம்மளோட வர்ண ஆசிரமம், ரைட்? ஆசிரமத்துல வந்து கிரகஸ்த ஆசிரமத்துல இருக்காரு. அதாவது கல்யாணம் ஆயிட்டு அவருக்கு வேறுபாடு தெரியும் ஆண் பெண். அதனால உடனே அவர் வந்த உடனே அவங்க எல்லாம் அவங்க ஏதாவது ஒரு ட்ரெஸ் எடுத்து அவங்களை கவர் பண்ணிக்கிறாங்க. சோ 17.16 படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் படிக்கணுமா மாதாஜி? ஸ்லோகம் படிங்க. இல்ல இங்கிலீஷ் முடிச்சிருங்க. மன பிரசாத சௌம்யத்வம் மௌனம் ஆத்ம விநிகிரஹ பாவ சம்சுத்திர் ஏதத் தபோமான சமுச்யதே. இங்கிலீஷும் படிச்சிருங்க. And serenity, simplicity, gravity, self-control, and purity of thought are the austerities of the mind. Hare Krishna. So clear. Thank you, Madhuri. Very clear. So serenity, simplicity எல்லாம் ரொம்ப பொறுமையான உண்மை, ரைட்? செல்ஃப் கண்ட்ரோல் எல்லாமே, பியூரிட்டி ஆஃப் தாட். உடம்ப உண்டி இல்ல, மனதாலையும் நம்ம தப்பா நினைச்சோம்னா ஒரு க்ஷணம் நினைச்சா கூட அந்த ஒரு க்ஷணம் வந்து மனசுல நினைச்சாதான் தப்பு அப்படின்னு, ரைட்? நம்ம பரசுராமோட தாய் எந்த தப்புமே செய்யல. அவங்க வந்து அந்த கந்தர்வர்கள் எல்லாம் வந்து குளிச்சிட்டு இருக்கச்சே ஒரு க்ஷணம் அப்பா அப்படின்னு நினைச்சாங்க. ஒரு க்ஷணம் அந்த பாவத்துக்கு தான் நம்மளோட பரசுராமோட தந்தை அவங்கள அழிச்சிடணும்ன்ற லெவலுக்கே போறாங்க, ரைட்? சோ ஏன் சொன்னா அந்த அவர் பண்ணது கரெக்ட் நான் சொல்லல, ஆனா அந்த க்ஷணம் கூட அப்படி போறதும் தப்பு அப்படின்றதுதான் அர்த்தமாகும். 17.17 ஹரே கிருஷ்ணா. ஸ்ரத்தையா பரயா தப்தம் தபஸ்திரிவிதம் நரை அபாலாகாங்ஷிபீர் உத்தை சாத்விகம் பரிசக்ஷதே. ஹரே கிருஷ்ணா. இங்கிலீஷ் படிங்களேன். சோ இதுதான் பிருந்தாவன் பரிக்கிரமா, கோவிந்தன் பரிக்கிரமா அண்ட் மாயாப்பூர் பரிக்கிரமா. இப்போ ரீசெண்டா எல்லாரும் பிருந்தாவன் பரிக்கிரமா போனீங்க. பரிக்கிரமானா நடந்து நம்ம சுத்திட்டு வர்றது, வண்டியில போனாலும் பரவாயில்ல. பட் இதெல்லாம் வந்து இதுவும் வந்து பாத சேவனத்துல வரும். நம்ம பாத சேவனம்னா டைரக்டா கிருஷ்ணர் கால் போய் கும்பிடுறதுன்னு நினைச்சிட்டு இருக்கோம், அதுவும் பாத சேவனை. பட் இதுவும் பாத சேவம்ன்றதுதான் கேட்டகரியில வரும்ன்றத நம்ம பார்த்தோம். இது யாராவது இங்கிலீஷ் படிங்களே மாதாஜி ப்ளீஸ். ஹரே கிருஷ்ணன். This threefold austerity practiced by men whose aim is not to benefit themselves materially but to please the Supreme is of the nature of goodness. இப்போ ஆஸ்திரிட்டில 3 வெரைட்டி இருக்கு. எப்படி குட்னஸ்ன்னு சொல்லுவோம்? தன்னை சாட்டிஸ்ஃபை பண்ணாம கிருஷ்ணர் கோசம் பண்றது, ரைட்? ஆஸ்டரிட்டி எதுவா இருந்தாலும் தம் உடம்பு வந்து ஆஸ்டரிட்டினா நம்ம ஏகாதசி ஃபாஸ்டிங் இருக்கிறது, கிருஷ்ணர் சந்தோஷப்படுவாரு அப்படின்னு இல்ல, நம்மளுக்கும் கொஞ்சம் இருக்கும். ஆனா மெயின் வந்து கிருஷ்ணர் கோசம் பண்றது. இது வந்து ஆஸ்டரிட்டி இந்த மோட் ஆஃப் குட்னஸ் சொன்னாங்க. இப்போ வந்து பேருக்கும் புகழுக்கும் செய்யும் ஆஸ்டரிட்டி, அது என்னன்றத பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. சத்காரமான பூஜார்த்தம் தபோதம்பேன சைவய கிரியதே இஹபோக்தம் ராஜசம் சாலும் ஆத்மம். ஹரே கிருஷ்ணா. படிக்கட்டுமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Those and the austerities which are performed in order to gain respect, honor, and reverence are said to be in the mode of passion. They are neither stable or nor permanent. பெர்மனன்ட்டும் இல்ல, இது பெர்மனன்ட்டாவும் இல்லாம இது ஸ்டெடியாவும் பண்ண முடியாது. ஏன்னா இவங்க பண்றாங்க இல்லையா பெனன்ஸ், ஆஸ்டரிட்டிஸ், இதெல்லாம் வந்து ரெஸ்பெக்ட் கெயின் பண்றதுக்கோசரம் பண்றாங்க, கரெக்டா? ஏன்னா இது வந்து ரொம்ப என்ன சொல்றாங்க, ஒரு மரியாதைக்கோசரம் பண்றது, ஆனர், ரெவரன்ஸ், இதுக்கோசரம் பண்றதுதான் இந்த ஆஸ்டரிட்டிஸ் எல்லாம், ரைட்? இது வந்து இதுல வந்து அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் வந்தாதான் அவங்களுக்கு லாபம், இல்லைன்னா அவங்களுக்கு வந்து லாபமே இல்லை அப்படின்றாங்க.
இப்போ வந்து செட் டு பி இந்த மோட் ஆஃப் பேஷன். இது என்னன்னு சொல்லுவீங்க? ஆஸ்டாரிட்டி, பெனன்ஸ் எல்லாமே ஒரு ரெஸ்பெக்ட் கெயின் பண்ணணும்ன்றதுக்கோசம். ரெஸ்பெக்ட் கெயின் பண்ணணும்னா இப்போ வந்து அவங்களுக்கு லாபம் அப்படி இருந்தாதான் எல்லாமே பண்ணுவாங்க. ஒரு பெரிய பயங்கரமான ஒரு இது வீட்டுல எல்லாரும் சேர்த்து பிளான் போட்டு ஓகே இப்படி எல்லாம் பண்ணலாம், இப்படி எல்லாம் யக்னோண்டி இல்ல அப்படியே நம்ம வந்து எல்லாருமே சேர்ந்து ஒரு 10 நாள் ஃபாஸ்டிங் இருக்கலாம். ஏன்னா இது பண்ணா ஓகே எல்லாருமே இப்படி பண்ணலாம், ஒரு பேருக்கோசம் பண்ணுவாங்களே தவிர நிஜமாவே பக்தி இருக்குமான்னு சொல்ல முடியாது. ரைட்? இது வந்து நிறைய காலேஜ் பசங்க பார்ப்பீங்க, இந்த பூஜைக்கு எல்லாரும் போலான்னு போவாங்க. அது என்ன சாமி, என்ன கோயில் கூட அவங்களுக்கு ஞாபகம் இருக்காது. ரைட்? ஆனா பண்ணணும்ன்றதுக்கோசரம் பண்ணுவாங்க. ஏன்னா அது ஒரு கெட் டுகெதர். ரைட்டா? இப்போ வந்து இல்லைன்னா கரெக்டா எக்ஸாம் முன்னாடி மொத்த ஏதாவது ஒரு ஆஸ்டாரிட்டி. நான் வந்து ஒரு மாசம் எக்ஸாம் வந்து எழுதுற வரைக்கும் நான் வந்து காரமே சாப்பிடுவேன். எனக்கு ஒரு காலேஜ் ஃப்ரெண்ட் இருக்கா, அது வரைக்கும் வந்து நான் வந்து காரமா சாப்பிடவே மாட்டேன், உப்பு எல்லாம் சாப்பிடவே மாட்டேன், எக்ஸாம் வரைக்கும் நான் அந்த வேண்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நான் எக்ஸாம்ல நல்ல மார்க் வாங்கணும். இதெல்லாம் வந்து என்னன்னா பேஷன் கொடுக்கும். 17.19 ஹரே கிருஷ்ணா. மூடா கிராஹேனாத்மனைய விடாயா கிரியதே தபஹ பரஸ்யோத்சாதனார்த்தம் வா தத்தாமசம் உதாரிதம். ஹரே கிருஷ்ணா. And those penances and austerities which are performed foolishly by means of obstinate self-torture or to destroy or injure others are said to be the mode of ignorance. Hare Krishna Mataji. தன்னை பாதிக்கிச்சு, தன்னை வருத்தப்பட்டுக்கிட்டு செய்யறது எதுவுமே வந்து இது வந்து ஆண்டவனுக்கு எந்த தந்தையாவது நீ வந்து இந்த மாதிரி நான் போய் என்ன கட் பண்ணிக்கிறேன், நான் வந்து அறுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றது பண்ணவே மாட்டாங்க. ரைட்? அதுதான் இந்த மாதிரி இன்னையே நான் அழிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றதுதான் இந்த மாதிரி ஆஸ்டாரிட்டி. ஆனா இதெல்லாம் வந்து என்ன ஆகும், இதெல்லாம் வந்து ஆண்டவனை நல்லது பண்றதுக்கோசம் இல்ல, தான் வந்து தன்னை தற்பெருமையில காட்டிக்கிறதுக்கோசம் வர்றதுதான் இந்த ஆஸ்டாரிட்டிஸ். இது மாதிரி டார்ச்சர் பண்ணிக்கிறது, இன்ஜோர் பண்ணிக்கிறது எல்லாம் வந்து இக்னோரன்ஸ்ன்ற மோட்ல இருக்குன்றத நம்ம பார்க்கிறோம். எக்ஸாம்பிள் இரண்யகசிபு, கொஞ்ச நாள் முன்னாடி பஸ்மாசுரம். இதெல்லாம் வந்து எந்த சாஸ்திரத்துல இருக்கு? அதே மாதிரி நிறைய பேர் கேட்கறாங்க, நான் நெருப்பு மெதிக்கலாமா? நெருப்பு மெதிக்க சொல்லி யாராவது சொல்லியிருக்காங்களா? சாஸ்திரங்கள்ல இல்லை, ரொம்ப அத பண்ணிக்கிறாங்க. காலகாலமா எல்லாரும் பண்றதால அத ஒரு இருக்கும். சரிங்களா? சோ இது வந்து ஒரு செகண்ட். சோ ஏன் இது இந்த மாதிரி ஒரே பிரச்சனையாவே ஓடிட்டு இருக்கு எல்லாரோட மனசுலயும். ரைட்? நான் வந்து நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க இப்படி பண்ணணும் நம்ம, இந்த மாதிரி சில இடத்துல வந்து சில ஆண்டவன் கோசம் வந்து என்னன்னா பின்னாடி வந்து உடம்புலயே குத்திப்பாங்க. ரைட்? ரத்த காயம் ஆகும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது நம்ம உடம்பே இல்லை, நம்மளுக்கே நம்மளே ஓசி உடம்புல இருக்கும். ரெண்டல் வீட்டுல இருந்துட்டு எனக்கு பிடிக்குது, எனக்கு இந்த வால் பிடிக்கல, இந்த வாலை நான் வெட்டிடுறேன், இல்ல இந்த கலர் பிடிக்கல மாத்துறேன்னா கம்முன்னு இருப்பாங்களா ஓனர்ஸ்? இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க மாதாஜி. ஒண்ணுமே சொல்லல, நான் கலர் வேணும், எனக்கு கிருஷ்ணர் ஞாபகம், நான் ஒரு வாலை ப்ளூ கலர் அடிக்கிறேன்னா கம்முன்னு இருப்பாங்களா? அது கூட ஒத்துக்க மாட்டாங்க. கரெக்டுங்களா? ஏன் நான் சொல்றேன்னா அப்படி இருக்கச்சு நம்ம உடம்பு வந்து நம்மளுக்கு இல்ல, கிருஷ்ணருக்கு. அப்போ நம்ம இஷ்டத்துக்கு நம்ம இப்படி எல்லாம் பெனன்ஸ்ன்றது அதுக்குள்ள வந்து அதனால என்ன ஆகுதுன்னா உள்ள இருக்கிற பரமாத்மாவன் உள்ள இருக்காரு, அவரையும் பாதிக்கிறோம்ன்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? சோ இதுதான் ரொம்ப முக்கியமானது. நம்ம ஆஸ்டாரிட்டி பார்த்துக்கோம். இப்போ நம்ம வந்து போறது வந்து சேரிட்டி. இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு செஷன், காமெடியான ஒரு செஷன். ஹரே கிருஷ்ணா. 17.20 தாத்தவ்யம் இதி யத்தானம் யதே அனுதா காரிணி தேசே காலே ச பாத்ரே ச ததானம் சாத்விகம் ஸ்மிருதம். ஹரே கிருஷ்ணா. That gift which is given out of duty at the proper time and place to a worthy person and without expectation of return is considered to be the charity in the mode of goodness. Hare Krishna Mataji. Very very nice. என்னன்னா இதுல வந்து ரொம்ப முக்கியமானது வந்து பகவத்கீதா தானங்கள், பகவத்கீதா கொடுக்கறது, இதெல்லாம் வந்து எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டோம். நேரம், காலம், ஆள் இது கொடுத்தாதான் இது லாபம். ரைட்? இது வந்து எக்ஸ்பெக்டேஷனே இருக்கக்கூடாது. அது வந்து மோட் ஆஃப் குட்னஸ். இதுக்கு இப்ப வந்து நான் பகவத்கீதா 5 புக்கு கொடுத்தேன்னா எனக்கு கிருஷ்ணர் ஒரு 2 கார் கொடுப்பாரா? பகவத்கீதா நான் எப்பவுமே சொல்லுவோம், ஒன்னாவது நம்ம விற்கணும், வருடத்துக்கு ஒரு பகவத்கீதாவது விற்கணும். ஏன்னா அப்பதான் நம்ம கிருஷ்ணரை பத்தி பேசுவோம், கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுவோம் ஒருத்தரை. அது ரொம்ப முக்கியம். நீங்க யாருக்கு வேணா விற்கலாம், உங்க தங்கச்சிக்கு, அண்ணாக்கு, இப்படி வேணாலும் விற்கணும். ரைட்?
அண்ட் தெரியாதவங்களுக்கு விற்றா நிறைய இருக்கும். இப்படி பாத்தீங்கன்னா பகவத்கீதா விற்கிறச்சே கூட இன்னொருத்தர் வந்து இந்த மாதிரி நிறைய இன்ஸ்டன்ஸ் என்னையே கேட்டாங்க, உங்களுக்கு ஒரு புக்கு வித்தா உங்களுக்கு என்ன வருங்க? நானும் ஒரு புக்குக்கும் எனக்கு வந்து ஒரு மெர்சிடிஸ் பென்ஸ் வரும். ஏன்னா அந்த மாதிரிதான் புரியும். அந்த புக்கோட காஸ்டே வந்து 300 ரூபாய். அந்த 300 ரூபாய் விட்டா நம்மளுக்கு என்ன வரும்? லாஜிக்கா யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து தப்பு இல்லை, அவங்க ஃபுல்லாவே மெட்டீரியலிஸ்டிக்கா இருந்துட்டு அவங்களுக்கு புரிஞ்ச ஒரே பாஷை வந்து லாபம் நஷ்டம். லாபம்னா அமௌண்ட், நஷ்டமும் அமௌண்ட். புரியுதுங்களா? வேற எதுவுமே எனக்கு தெரியாதுன்றதுதான். இப்போ சேரிட்டினா இப்போ பர்த்டே தான் ஒரு எக்ஸாம்பிள், அதுதான் இந்த பிபி போட்டேன். இப்போ வந்து முன்ன வந்து இப்போ வந்து பர்த்டேனா ஹே இட்ஸ் மை பர்த்டே யார், வாட் கிஃப்ட் டிட் யூ கெட் அப்படின்னு சொல்லுவோம். கரெக்டா? நீ எனக்கு என்ன வாங்கிட்டு வந்தேன்னு. ஆனா அந்த காலத்துல வந்து பர்த்டேனா கிருஷ்ணரோட பிறந்த நாளுக்கு நந்த மகாராஜ் கிட்ட 9 லட்சம் கவுஸ் இருந்துச்சு, ரைட்? அப்போ வந்து என்ன பண்ணாருன்னா அவரோட பர்த்டே ஒரு தடவையும் வந்து அவரு அவ்வளவு கவு வந்து தானம் பண்ணுவார். மொத்தமே 10,000 கவு. அது எப்படின்னா நகைகளோட இருக்கிற பசுக்களை அவர் தானம் பண்ணுவார், ரைட்? அவரோட பிறந்த நாளுக்கு. ஆனா இப்போ வந்து ட்ரெண்டே மாறிச்சு. நீ என்ன கிஃப்ட் எனக்கு வாங்கிட்டு வந்த, நான் என்ன வாங்கிட்டு வந்தேன், உன்னோட கிஃப்ட் வந்து நீ முடிஞ்சா வாங்கிட்டு வா, முடியலன்னா நீ வந்து கடனாவது வாங்கி எனக்கு கிஃப்ட் கொடுக்கணும். என்ன கிஃப்ட் வாங்கலன்னா நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன்னா அப்படி ஆயிடும். கரெக்டா? கம்ப்ளீட்லி டியூட்டியா பண்றது வந்து போயிட்டு வந்து எப்படின்னா எனக்கு வந்து அந்த ஃபர்ஸ்ட் குடுக்குறோன்றதே லாபம் இல்லை, ஆனா கொடுத்தாலும் அதுல எனக்கு என்ன லாபம்ன்றத பாக்குறாங்க. இதுதான் மோட் ஆஃப் குட்னஸ். இப்போ அந்த மோட் ஆஃப் கர்ணர் வந்து சும்மா தானம் பண்ணாரு, அவர் மோட் ஆஃப் குட்னஸ்ல இருந்தார். ஆனாலும் அவர் அசுரியோட கை இட்டதால அவரோட குவாலிட்டியே கெட்டு போயிடுச்சுன்றதை நம்ம பார்க்கணும். டியூட்டியா பண்ணணும், எந்த எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது, ரைட்? கரெக்டான நேரம் காலத்துல பண்ணணும். அண்ட் அது வந்து லாபமா அப்படின்றத பார்க்கணும். மாதாஜி என்ன மாத்தம் லாஜி கொடுக்கறது வந்து கிஃப்ட் தானே, இதுல என்ன லாபம் பாக்குறது அப்படின்னா அடுத்த கேப்சர் வரும். ஹரே கிருஷ்ணா. 17.21 யத்து பிரத்யுபகாரார்த்தம் பலம் உத்திஷ்ய வா புனః தீயதே ச பரிக்ளிஷ்டம் தத்தானம் ராஜசம்ஸ்கிருதம். ஹரே கிருஷ்ணா. படிக்கட்டுமா மாதாஜி? புரியுங்க. But charity performed with the expectation of some return or with a desire for purgative result or in brooding mood is said to be charity in the mood of passion. என்னன்னா charity performed with the expectation of some return or with the desire, right? So என்ன சொல்ல வரேன்னா charity வந்து ஏதோ ஒரு லாபத்துக்கோசம் பண்றதோ இல்ல எனக்கு வந்து மெயினா இது வந்து நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், மறுபடியும் வேணா ரிப்பீட் பண்றேன். இது என்னன்னா நான் வந்து நாங்கெல்லாம் அந்த ஃபிளட்ஸ் அப்போ இப்போ ஒரு 6 மாசம் முன்னாடி சென்னையில எல்லாம் ஃபிளட்ஸ். அப்போ வந்து அந்த பிளாட்ல வந்து என்னன்னா பிளான் போட்டாங்க, எல்லாரும் வந்து ஒரு 3 ஐட்டம் ஒண்டி பண்ணுவோம், இட்லி சாம்பார் பொங்கல். சோ எல்லாருமே காமனா நிறைய சேரும். இப்போ 5 ஐட்டம் பண்ணா எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வேஸ்ட் ஆயிடும். சோ அந்த மாதிரி முடியாதவங்க வெறும் இட்லி கூட பண்ணலாம், இல்ல முடிஞ்சவங்க 3 பண்ணலாம் அப்படின்னு. இதுல வந்து நிறைய பேர் சிலர் பண்ணாங்க, நாங்கெல்லாம் எடுத்துட்டு போய் போட்டுட்டு வந்துடுவோம். ஆனா நிறைய பேர் பண்ணாதவங்க வந்து இந்த மாதிரி செல்ஃபி எடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாம் ஃபேஸ்புக்ல எல்லாம் போட்டு ஒரே இந்த மாதிரி நான் பண்றேன் அப்படின்னு. எனக்கே தெரியும், அந்த அதுக்கு முன்னாடி ஒரு தடவை ஃபிளட்ஸ் மாதிரி வந்துச்சு இல்லையா, அந்த டைமும் நாங்கெல்லாம் பண்றச்சே நம்மளுக்கு யோசனை கூட வராது நம்ம வந்து போட்டோ எடுக்கலாமா. ஏன்னா நம்ம ஃபுல்லா அவ்வளவு ஈடுபாடுல இருக்கோம் இல்லையா, அவங்களை எப்படி பண்ணணும் நமக்கு டைமே இல்லையே. ஆனா இவங்க வந்து போட்டோ தான் அவங்களுக்கு மெயினா எடுப்பாங்க. இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுங்க. நம்ம எல்லாம் சும்மா ஒரு இடத்துக்கு போறோம், ஒரு போட்டோ எடுத்துக்கிறோம்னா அதுல ஒரு குஷி இருக்கும். ஆனா இந்த மாதிரி நான் உங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்குறேன், எனக்கு போட்டோ எடுக்கிறீங்களான்னா அவங்க நோ சொல்லுவாங்களா? சொல்ல முடியாது. ஆனா அவங்க என்ன கஸ்டமரா இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து ஏற்கனவே இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நானே சொல்றேன். இப்போ ஏதோ ஒரு சிச்சுவேஷன்னால ஒருத்தங்களுக்கு வந்து இப்போ ஒரு சின்ன நம்ம இங்கே விஜயநாராயணி மாதாஜி வந்து இன்னும் நம்ம எல்லாம் ஹாலிடே போறோம், ஜெயஸ்ரீ கண்ணன் மாதாஜி போறாங்க. அவங்க திடீர்னு அவங்க சூட்கேஸ் மறந்துட்டாங்க, விஜயநாராயணி மாதாஜி கிட்ட ஒரு புடவை கேட்கறாங்க. ஜெயஸ்ரீ கண்ணன் மாதாஜி எல்லார்கிட்டயும் போய் சொல்லலாம், நான் வந்து அவங்க புடவை கட்டியிருக்கேன். இப்போ விஜயநாராயணி மாதாஜி எல்லார்கிட்டயும் போயிட்டு அந்த புடவை வந்து எந்துதான் அவங்க கட்டினாங்க, அந்த புடவை வந்து எந்துதான் அவங்க கட்டினாங்க அப்படின்னு சொன்னா ஜெயஸ்ரீ மாதாஜி எப்படி ஃபீல் பண்ணுவாங்க? யாருமே சொல்ல பரவாயில்லையா? பேடா ஃபீல் பண்ணுவாங்க மாதாஜி. பைசா இருக்கிற உங்களுக்கே எப்படி இருக்கு நினைச்சு பாருங்க, புடவை இல்லாதவங்க அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்து எப்படி இருக்கும். இது அதை விட இன்னொரு விஷயம் என்னன்னா, நிறைய பேர் வருவாங்க, நான் ஒரு குழந்தைய ஸ்பான்சர் பண்றேன்னு சொல்லிட்டு அவங்க போட்டோ வந்து வீட்டுல மாட்டுவாங்க. அவங்க சொந்த குழந்தையோட போட்டோ கூட வீட்டுல இருக்காது, ஆனா அந்த குழந்தையோட போட்டோ வீட்டுல இருக்கும்.
அது வந்து அந்த குழந்தை பெரிய குழந்தை ஆன அப்புறம் அந்த குழந்தையோட நிலைமை ஏற்கனவே அந்த குழந்தைக்கு மன வருத்தம், ரைட்? தாய் யாரு தந்தை யாருன்னு தெரியாது. யாரோ ஒரு அனாதை நம்மள வளர்த்துட்டு இருக்காங்க, இல்ல ஸ்பான்சர் பண்றாங்க. அவங்க வீட்டுக்கு போனா நீ வந்து ஒரு ஆப்ஜெக்ட் ஆகும். நான் வந்து என்னத்தை மாட்டுவேன்? என் வீட்டுல டிவி மாட்டுவேன், என் வீட்டுல ஃபேனை மாட்டுவேன், என் வீட்டுல கிளாக்க மாட்டுவேன், என் வீட்டுல அந்த பையனை மாட்டிருக்கேன், இல்ல அந்த பொண்ணை மாட்டிருக்கேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? அதை வந்து ஒரு உபயோக பொருளா நான் நினைக்கிறேன். என்னோட பெருமைக்கோசரம் நான் அதை யூஸ் பண்ணிக்கிறேன். கரெக்டா? சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா மோட் ஆஃப் பேஷன். இது வந்து பண்ணவே கூடாது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு, ஏதோ ஒரு ரிசல்ட் இருக்கணும். அண்ட் மூணாவது வந்து ஃபர்ஸ்ட் வந்து எதிர்பார்ப்பு சொல்றேன். ஏதாவது ஒரு லாபத்துக்கோசம் சிலர் பண்ணுவாங்க. ஓகே, நான் இதெல்லாம் பண்ணா எனக்கு வந்து நான் வந்து 10 ரூபாய் கொடுத்தேன்னா எனக்கு வந்து 1000 ரூபாய் வருவார் கிருஷ்ணா சொல்லியிருக்காரு, அதனால நான் பண்றேன். எப்பவுமே ஒரு வேர்டு இருக்கு, கிருஷ்ணா does not see what you give but he sees how much you hold. அப்படின்னா என்ன கொடுக்கறதோட அவர் என்ன பாப்பாருன்னா நீ எவ்வளவு வச்சிருக்கேன்றதையும் பாப்பாரு, ரைட்? அவர் சுதாமா சொன்னாரா, ஐயோ நான் எப்படி அவருக்கு ஈடுபாடு பண்ணுவேன்? ஏன்னா சுதாமா வந்து கடன் வாங்கி கொடுத்தாரு கிருஷ்ணன். பசங்க பட்டினி இருந்தாலும் பரவாயில்லன்னு கடன் வாங்கி கொடுத்தாரு. கிருஷ்ணருக்கு எப்படி கடன் வாங்குறது? அவருதான் எல்லாம். சோ அவர் நினைக்கிறாரு, ஐயோ சுதாமா கிட்ட போய் நான் எப்படி இதெல்லாம் எடுத்துன்னு போக சொல்ல முடியும், நான் அவனுக்கு ஈடா பண்ணவே முடியாது. அதுதான் அந்த பிரியம், ரைட்? அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம்? அப்படி கடன் என்ன, நம்ம கஜாலால நம்ம பைசா இருந்தாலே நம்ம வந்து அதுல எந்த பைசா கொஞ்சம் அப்படி பார்த்து கொடுப்போம். கரெக்டா? அதுதான் நம்மளோட மோட் ஆஃப் பேஷன். கிரட்ஜிங் மூட் சிலருக்கு பிடிக்காது, ஆனா சே போனா போட்டோம் தலைவலி, ரைட்? ரொம்ப காமனா பாத்தீங்கன்னா ஆபீஸ்ல சொல்லுவாங்க, அப்பா எல்லாரும் சுனாமி குடுக்குறாங்க, நீங்க குடிக்கல, அப்பா பண்ணிதாப்பா தலைவலி, எனக்கு பிடிக்காது, பேர் போகிறோம், பண்ணவே இல்லைன்னா பிரச்சனை கொடுங்க. அபார்ட்மெண்ட்ல எல்லாரும் கொடுக்குறாங்க, ஒரு 50 ரூபாய் கொடுங்க, இல்லைன்னா 500 ரூபாய் கொடுங்க, என் பேரே போயிடும், கொடுத்துருங்க அப்படின்னு ஒரு வேண்டா விதமா நம்ம கொடுக்கறது வந்து தப்புன்றதை நம்ம பாக்குறோம். சரிங்களா? 17.22 ஹரே கிருஷ்ணா. அதேஷா காலய தானம் அபாத்ரேபியாஸ்ச தீயதே அசக்ருத்தம் அவஜ்ஞாதம் தாமசம் உதாரிதம். ஹரே கிருஷ்ணா. And charity performed at an improper place and time and given to unworthy persons without respect and with contempt is charity in the mode of ignorance. Hare Krishna Mataji. Hare Krishna. என்ன இம்ப்ராப்பர் பிளேஸ்? அதாவது இதான் சொன்னேன், சேரிட்டி இம்ப்ராப்பர் பிளேஸ். யாரோ ஒருத்தர் வந்து இதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா, யாரோ ஒருத்தங்க வந்து சேரிட்டி பண்ணாங்க. எப்படின்னா எல்லாருக்கும் பீடி, கரெக்ட், பாகவதம் கிளாஸ் சொன்ன பீடி தானே, சிகரெட், பீடி வந்து எல்லாருக்கும் பாக்கெட்டா கொடுத்தாங்க. இது வந்து சேரிட்டியா? அதே மாதிரி சினி ஆக்டர் நம்மளோட சல்மான் கான் வந்து எங்கேயாவது போனா பார்ல அன்னைக்கு நைட் ஃபுல்லா ஸ்பான்சர் பண்ணிடுவாங்க, கம்ப்ளீட்டா ஸ்பான்சர் பண்ணிடுவாங்க. அங்க இருக்கிற எல்லாருக்குமே என்ன, அங்க பார்ல என்ன கிடைக்கும்? மட்டனு சிக்கனு கிடைக்கும், அதோட வந்து தண்ணி, ரைட், ஆல்கஹால். 2 ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ் மீறுது. இப்போ வந்து இதை வந்து பண்றது வந்து மிகப்பெரிய தப்பு. ஏன்னா பெருமை ஒண்டி இல்லாம தப்பும் சேர்ந்து பண்றாங்க. இது வந்து சேரிட்டி இந்த மோட் ஆஃப் இக்னரன்ஸ். இத பாருங்க, தானம் பேர்ல பையன் கேட்டிருக்கான், வீடனா ட்ரக், இத பண்ணலாமா யாராவது? இதுதான் அன்வர்த்தி பர்சன் பண்றது. ஏன்னா இது வந்து மோட் ஆஃப் இக்னரன்ஸ். அதே மாதிரி நம்மளும் நிறைய தடவை பார்த்திருக்கோம், ஐயோ அவங்க பண்ணாத பசங்க, அவங்களுக்கு நல்லா ஸ்பான்சர் பண்ணலாம், என்ன பண்ணலாம், எல்லாருக்கும் ஒரு சிக்கன் பிரியாணி ஸ்பான்சர் பண்ணலாம். இப்போ சிக்கன் பிரியாணி ஸ்பான்சர் பண்றதால ஒருவேளை சாப்பாடு வயிறு நிரம்புறது இல்ல, ஆனா பாவம் அந்த கோழியை அழுத்து எதுக்கு நம்ம தானம் பண்ணணும்? வெஜிடபிள் பிரியாணி பிரசாதமா சாமி கொடுத்தா அவங்களோட பசியோட அவங்களோட மனது அந்த சோல் பார்த்தோம் இல்லையா இன்னைக்கு, அசூரிய நாமத்தை லோக, அந்த நம்மளோட ஆத்மாக்கும் நம்ம வந்து அஹிம்சா பண்ணாம அவங்களுக்கு நல்லது பண்ணலாம், அது நம்ம பண்ணணும்ன்றதான் நம்ம வந்து இதுல வந்து ரொம்ப கிளியரா புரிஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. இது வரைக்கும் இப்போ சேரிட்டி அண்ட் இக்னோரன்ஸ் என்னன்னா, தப்பான இடம், தப்பான ஆள், தப்பானவங்களுக்கு பண்றது. இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிச்சா? ஏன்னா நான் வந்து நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் சாப்டர் போறேன், டோட்டலி இதை விட்டு நம்ம முடிக்க போறோம். சோ இது வரைக்கும் புரிஞ்சிருக்கு? புரிஞ்சது மாதாஜி. இப்போ வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது வந்து ஓம் தத் சத். இது நான் கொஞ்சம் ஸ்லோவா போறேன், ஏன்னா இது வந்து ரொம்ப பிகினிங்ல எனக்கு கூட கொஞ்சம் புரியல. நீங்கெல்லாம் ஸ்மார்ட் பீப்புள், உங்களுக்கு புரிஞ்சிருக்கலாம், பட் எதுக்கும் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல கொஞ்சம் கஷ்டமா இருந்ததால நான் இதை கொஞ்சம் ஸ்லோவா போறேன். இப்போ வந்து ஓம் தத் சத் என்ன? இப்போ ஓம்ன்றதா எல்லாருக்குமே தெரியும், பிரணம மந்திரா, ஓம்காரம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, இது இங்கிலீஷ்ல வந்து AUM அப்படியாவது அக்காரா, உக்காரா, மக்காரா. அக்காரான்றது கிருஷ்ணரை டினோட் பண்றது,
உக்காரான்றது ராதாராணிய டினோட் பண்றது அண்ட் முக்காரான்றது நம்ம ஜீவாத்மாவை பண்றது. இது எல்லா பாஷைகளையும் எல்லா ரிலிஜனுக்கு தமிழ்ல என்ன சொல்லுவீங்க மாதிரி? மதம். மதங்களையும் இருக்கும். உன்னோட ஒண்ணு சம்பந்தப்பட்ட. ஆமன், அமீன், கரெக்டா? அததான் திட்டத்திட்ட எல்லாமே குறிக்குது. அதாவது அப்சல்யூட் ட்ரூத், உண்மை, ஆண்டவன் அப்படின்றத இது குறிக்குது. இப்ப வந்து இது ஜென்ரலா ஓம்ன்றது வந்து சவுண்ட் வைப்ரேஷன், ரைட்? அது வந்து கிருஷ்ணரை குறிக்கிறது. ஆனா மெயினா வந்து இது வந்து பிரம்மன் ரியலைசேஷன் அந்த ஸ்டேஜ்ல இருக்கிறது தான் ஓம்காரான்றது. இது வந்து இதோட இன்னொரு அர்த்தம் வந்து ஓம்னி பிரசன்ட், ஓஎம், அந்த ஸ்பெல்லிங்கும் அதேதான். ஓம்னி பொட்டன்ட், ஓம்னி பிரசன்ட்னா எல்லா இடத்துலயும் இருக்காரு. ஓம்னி பொட்டன்ட்னா எல்லா பொட்டன்ஷியும் இருக்கு அப்படின்னு. ஓம்னிஷியன்ட்னா நம்ம இதை வந்து பார்த்திருக்கோம். என்ன ஈஷோபனிஷத்தோட 8வது மந்திரம் இதுதான். ஹரே கிருஷ்ணா. சச்சரியகா சுக்ரமகாரமவ்ரணம் யஷ்னாவிதம் சுத்தம பாபவித்தம் கவி மனிஷி பரிபூ ஸ்வயம்பூ யாதா தத்ரதோ அர்த்தான் வியாததா சாஸ்வதீவ்யா சமாவ்யா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. சபரியகா சுக்ரம். சோ என்ன எல்லாமே சுத்தம், அதாவது ஆன்டிசெப்டிக் எல்லாமே கலந்து இருக்கிறதா அந்த கிருஷ்ணர்ன்றதை காட்டுவோம். இப்போ ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா மார்னிங் கிளாஸ்லயும் கேட்டேன் இது, பட் இது இம்பார்ட்டன்ட். இதுக்கு அர்த்தம் என்ன மாதாஜி? ஓம் ஓம்காரம், நமோனா நமஸ்காரம், வணக்கம், வந்தனம். ஓம் நமோ பகவதேனா டிவோட்டியா மேடம்? பகவான் 6 சாரி பகவான். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயானா கிருஷ்ணருக்கு எங்களுடைய வணக்கங்கள். வாசுதேவரின் வாசுதேவானா வசிப்பதுன்றது மனது, தேவானா தேவன் அப்படின்னு. மனதில் வசிப்பவர்ன்றதும் வாசுதேவருக்கு அர்த்தம். அப்புறம் தந்தையோட பேர் அதை வச்சு இருக்கலாம். இப்போ வந்து ஓம் என்றது வந்து இப்போ வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா மாதிரி. ஓகே, ஓம் என்றது ஜென்ரலா குறிக்குது ஒரு எண்ணம். நமஸ்காரம் பகவத்தேனா 6 ஒப்புலன்ஸ் இருக்கு. இப்போ 6 ஒப்புலன்ஸ் கிருஷ்ணர் கொண்டியானா இல்ல ராமருக்கு இருக்கு, நரசிம்மருக்கு இருக்கு, நாராயணருக்கும் இருக்கு. எக்ஸ்கியூஸ் மீ ப்ளீஸ். தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த 6 ஒப்புலன்ஸும் எல்லாருக்கும் இருக்குன்றத நம்ம பார்த்துருக்கோம். ஸ்பெசிபிக்கா வாசுதேவாயான்றது யாருன்னா ஸ்பெசிபிக்கா வந்து நம்ம வந்து கிருஷ்ணரை குறிக்கிறதுன்றது நம்ம பார்த்துருக்கோம். ஸ்பெசிபிக்கா அதாவது அதுல வந்து ரொம்ப பர்டிகுலரா வந்து நம்ம கிருஷ்ணரை வாசுதேவா எப்படின்னா இப்ப வந்து பகவான் பிரைம் மினிஸ்டர் ஜெனரலா சொல்ற மாதிரி சீஃப் மினிஸ்டர். ஆனா அவங்க அம்மா அப்பா எப்படி கூப்பிடுவாங்க? எப்படி கூப்பிடுவாங்க? தாய் தந்தை. மோடி எப்படி கூப்பிடுவாங்க? மோடி பிரைம் மினிஸ்டர் கூப்பிடுவாரு அவங்க அம்மா? அம்மாதான் கூப்பிடுவாரு. அம்மாதான் கூப்பிடுவாரு மோடி. இல்ல அவர் அம்மாவை கூப்பிடுவாரு. அம்மா எப்படி அவங்கள கூப்பிடுவாரு? பையனை தானே சொல்லுவாங்க. பையன்னு கூப்பிடுவீங்களாங்க? உங்க பையனை பேர் வச்சுதான் அவங்க பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. மோடின்னு தானே கூப்பிடுவாங்க. அதுதான் நான் சொல்றேன். சோ மோடி அப்படின்னு வந்து அவரை கூப்பிடுவாரு. அதுதான் நம்ம இங்க வாசுதேவன். ஏன்னா கிருஷ்ணர்ன்றது சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். அதனாலதான் ஹரே கிருஷ்ணா மாமந்திரால நம்ம வந்து எப்பவுமே வந்து இந்த மாதிரி ஓம் ஸ்டார்ட் பண்ண மாட்டோம். ஏன்னா டைரக்டா அவரையே குறிப்போம். அது நேரா வந்து ஆண்டவன் பேரே இருக்கு. மத்ததெல்லாம் ஓம்ல தான் ஸ்டார்ட் ஆகும். இப்போ ஹரி ஓம் ஹரி ஓம், அப்புறம் சுக்லாம் ஓம் சுக்லாம் வரதம் விஷ்ணு சசி வரதம் சதுர்புஜம். அப்புறம் நிறைய பாட்டு நீங்களே சொல்லுங்க ஒரு 2 எக்ஸாம்பிள் ஓம்ல. மாதாஜி ராம்னு சொல்லும் போது கூட ஓம் சேர்க்க மாட்டோம்ல. ஓம்காரம் கிடையாது ராமா அப்படிங்கிறது. ஆமாமா, ஓம்ல ஸ்டார்ட் ஆற 2-3 மந்திரம் சொல்லுங்க. கரெக்ட். ஓம் நமச்சிவாய நமச்சிவாயத்துக்கு உண்டு, ஆனா ராமாக்கு கிடையாது. ஓங்காரம் இல்லாத ஒரே ஒரு ராமாதான். ஓம் போஸ்வா காயத்ரி மந்திரத்துக்கும் ஓம் சொல்லுவா. ஓம் அதான் சொல்றேன். சோ ஓம்ன்றது அவ்வளவு இம்பார்ட்டன்ட் அன்றதை நம்ம வந்து ஓம்ல பார்க்கணும். இந்த 3 வேதிக் மந்திரங்கள் ரொம்ப பவர்ஃபுல். ஒன்னு ஒரு அர்த்தங்களை தெரிவிக்குதுன்றதை நம்ம பார்க்க போறோம். 17.23 படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் தஸ்ஸத் இதி நிர்தேஷோ பிரம்மண த்ரிவிதஸ்கிருதஹ பிராமணாதேன வேதாச்ச யஜ்ஞாஸ விகிதாஸ்புரா. இங்கிலீஷ். ஹரே கிருஷ்ணா. From the beginning of creation, the 3 syllables of
The symbols Om, Tat, Sat have been used to indicate the supreme absolute Brahman. They were uttered by Brahmanas while chanting Vedic hymns and during sacrifices for the satisfaction of the supreme. என்ன சொல்றாங்க? பிகினிங் ஆஃப் த கிரியேஷன், அதாவது ஆண்டவர் வந்த நாள்ல இருந்து என்ன ஆகுதுன்னா இந்த மெட்டீரியல் வேர்ல்டு. சோ அது வந்த நாள்ல இருந்து வந்து ஓம் தத் சத் அப்படின்னு இருக்கு. ஒன்னே ஒண்ணு நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இது வந்து எதுக்குன்னா மெட்டீரியல் வேர்ல்டு லிங்க் ஆகுது. சோ இந்த பிகினிங் ஆஃப் த கிரியேஷன் அப்படின்னு சொல்றதுலயே உங்களுக்கு வந்து தெரியும் வந்து என்னன்னா, விஷ்ணு ரொம்ப விஷ்ணுவை குறிக்குது சுப்ரீம் பார்ட். ஏன்னா இது வந்து நம்மளோட இது ரைட். சோ அதனால வந்து தே அட்டர்ட் பை பிராமணாஸ். இப்போ பிராமணாஸ் வந்து இது இல்லாம நான் மியூட் போட்டுக்கிறேன். பிராமணாஸ் இல்லாம ஒரு ஸ்டார்டிங் இருக்கவே இருக்காதுன்றத நம்ம வந்து பார்த்திருக்கோம் ரைட். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இப்ப வந்து கிருஷ்ணருக்கு வந்து 2 டைப் ஆஃப் பேர்கள் இருக்கு. இப்ப வந்து கிருஷ்ணா, நந்தகுமாரா, அப்புறம் மதன் மோகனா, இதெல்லாம் வந்து டைரக்டா கிருஷ்ணரை அட்ரஸ் பண்றது ரைட். டைரக்ட் பிரைமரி நேம்ஸ். இது வந்து இங்க ஒண்டி இல்ல, மெயினா இது வந்து ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல அதே பேர்கள் தான் இருக்கு. செகண்டரி பேரும் இருக்கு கிருஷ்ணருக்கு. செகண்டரி பேருன்னா இப்ப வந்து எடுத்தீங்க வச்சுக்கோ, பரமாத்மா. பரமாத்மா யாரை குறிக்கிறது? கிருஷ்ணரை குறிக்கிறது. உபதிருஷ்டா, அனுமந்தா, இப்படி எல்லாம் சொல்றோம் ரைட். இதெல்லாம் வந்து மெட்டீரியல் வேர்ல்ட்ல ஒண்டிதான் இருக்கு. ஏன்னா அவர் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல வந்து எதையும் சூப்பர்வைஸ் பண்ணல ரைட். அவர் வந்து எதையுமே அவர் கிரியேட் பண்றது இல்லை. அந்த ஸ்லோகம் கூட பாத்தீங்கன்னா, பூஷணி கர்ஷயம சூரிய பிரஜாபத்ய வியூஹாஸ்மின் சமூத தேஜோ ததே ரூபம் கல்யாண தமோ தத்தே பஷ்யந்தி யோ அசோ அசோ புருஷஹ யோ அசோ அஸ்மி. அதே புருஷன்னா கிரியேட்டர். இதே நான் எடுத்தேன்னா புருஷா அப்படின்னு சொன்னாங்க. புருஷா இதெல்லாம் வந்து மெட்டீரியல் வேர்ல்ட்ல தான் இருக்கு. ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல இந்த பேர்கள் தேவையில்லை, கண்ட்ரோலும் இல்லை. நாங்க எல்லாமே ஆர்கனைசிங். எதுக்கு கண்ட்ரோலர்ன்றத நம்ம பார்த்துட்டோம் ரைட். இப்போ அடுத்தது நம்ம போறோம் ரைட். இது வந்து தத். இப்போ வந்து 24 முடிச்சிடலாம். இது என்னன்னா, யாராவது படிங்க மாதாஜி. தஸ்மாத் ஓம் ஒரு செகண்ட். யஜ்ஞதான தப க்ரியாஹ பிரவர்த்தந்தே விதானோக்தாஹ சததம் பிரம்மவாதினாம். ஹரே கிருஷ்ணா. இங்கிலீஷ் யாராவது படிங்க. Thus the transcendentalists undertake sacrifices, charities and penances, beginning always with Om to attain the supreme. Om means Vishnu. It is placed at the beginning of Vedic hymns to indicate the supreme goal. Very nicely read. Thank you, Mataji. Hare Krishna. Om iti Brahmano nedishtham. It's the first goal. அதாவது முதல் கோல், அப்சல்யூட் கோல். கிருஷ்ணரை அடையிறது தான் முக்கியம்ன்றது ஓம்ல ஸ்டார்ட் ஆகுதுன்றது நம்ம பார்க்கணும். விஷ்ணு மறுபடியும் சொல்றேன். சோ இது வந்து ரொம்ப பாத்தீங்கன்னா பிரம்மஜோதி ஃபீச்சர் குறிக்கிறது. இது அப்சல்யூட் ட்ரூத்ன்றது. இது வந்து பிகினிங்ல வந்து ஸ்டார்ட் பண்றதுக்கு நம்ம யூஸ் பண்றோம்ன்றத நம்ம பார்க்க போறோம். இப்போ வந்து நெக்ஸ்ட் நம்ம தத், ஏன் தத் யூஸ் பண்றாங்கன்றத பார்க்கணும். மாதாஜி 17.25. ஹரே கிருஷ்ணா. தத்வித்ய அனபிசந்தாய பலம் யஜ்ஞோ தப க்ரியாஹ ஆன க்ரியாச்ச விவிதாஹ க்ரியந்தே மோக்ஷகாங்க்ஷிபிஹ. ஹரே கிருஷ்ணா. முக்தி கோசம் செய்யும் செயல்கள். One should perform. படிங்க, இங்கிலீஷ் படிங்க. One should perform sacrifice, penance and charity with the word tat. The purpose of such transcendental activities is to get free from the maternal entanglement. Oh, take tat sat down as a Chandogya Upanishad 6:8-7. Oh, that describes detached work for the sake of liberation. Oh, these activities are done with disregard for material results. Thank you. இப்ப வந்து பௌதிக ஆசைகள் கோர்ஸும் செய்யறது இல்ல. அதாவது பௌதிக ஆசைகள்ல இன்ட்ரெஸ்ட் இல்லை. இது வந்து நேஷ்காம கர்ம யோகான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கேட்டகரி. அதாவது லிபரேஷன், முக்தி கோர்ஸும் செய்வது அப்படின்னு. தத் துவம் அசி. துவம்னா நம்ம சொல்லுவோம் இல்லையா, துவம்
நீங்க அப்படின்னு சொல்ற ஒரு எல்லாமே வந்து நம்ம இங்க இருந்து லிபரேட் ஆகிறதுக்கு அப்படின்றதுக்கோசரம் பண்ற விஷயங்கள் தான் தத்துவமசி என்றது சொல்லுவோம். நம்ம விஷ்ணு சஹஸ்ரநாமம்ல கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த பாட்டு. ஹரே கிருஷ்ணா. காயேன வாசா மனசேந்திரைவா புத்தியாத்மனேவா. தெரியுமா? யாருக்காவது தெரியுமா விஷ்ணு சஹஸ்ரநாமம்? தெரியும் மாதாஜி. சாண்ட் பண்ணுங்க மாதாஜி. காயேன வாசா மனசேந்திரியேவா புத்தியாத்மனா வா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. சோ இதுதான் ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் இருக்கு. சோ நாராயணனுக்கு எல்லாமே சமர்ப்பணம் பண்றேன். மனசு புத்தி, ரைட்? அதுதான் ஆக்சுவல் அர்த்தம். காயேன வாச்சா, வாச்சானா பேச்சு, எல்லாமே நான் வந்து ஆண்டவனுக்கு சமர்ப்பணம் பண்றேன் எல்லாமே, ரைட்? நம்ம ஃபர்ஸ்ட் பண்ணுவோம் இல்லையா, எல்லாமே, அதாவது புத்தி அகங்காரம் எல்லாமே நான் வந்து சமர்ப்பணம் பண்றேன்றது. சோ அவங்க பண்ணும் செயல்கள் எல்லாமே வந்து என்னன்னா, அவங்க பண்றது ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸா இருந்தாலும், பிசினஸ் பண்ணாலும் அதோட வேலைகள் அதோட பயன்கள் எல்லாமே கிருஷ்ணருக்கு கொடுத்துருவாங்க. அதுதான் தப் பண்றது, ரைட்? டிட்டாச்ட் ஒர்க் ஃபார் த சேக் ஆஃப், எல்லாமே டிட்டாச். எல்லாருமே கிராஸ்தாவா இருப்பாங்க. எக்ஸாம்பிள் நம்மளோட யுதிஷ்டர் இருந்தாரு, ஆனா லிபரேஷன் ஒண்டிதான் ஃபோக்கஸ்ல இருந்தாரு. அவர் லிபரேஷன் கூட இல்ல, அவர் ரொம்ப பியூர் டிவோட்டி. பட் இங்க இருக்கிறதுக்கோசரம் எக்ஸ்பிளைன் பண்ண சொல்ல வரேன். இப்ப வந்து இந்த மூணுமே ஓம் தத் சத் வந்து மெட்டீரியல் லிங்க்ல இருந்து எஸ்கேப் ஆற கான்செப்ட். சுத்த சத்வம் பண்றவங்க பியூர் டிவோட்டிஸ், அவங்க அது கூட இன்ட்ரெஸ்ட் இல்ல, அவங்க பியூர் டிவோஷனல் சர்வீஸ்க்கு போயிடுவாங்கன்றது வேற. அது கடைசியில நான் சொல்றேன். இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து சத்தனா எட்டர்னல்ன்றது உங்களுக்கு தெரியும். சில செயல்கள் வந்து எட்டர்னல்ன்றதை நம்ம இங்க பார்க்க போறோம். மாதாஜி 26-27 படிங்க. சத்பாவே சாது பாவே ச சத் இத்யேதத் பிரயுஜ்யதே பிரசஸ்தே கர்மணி ததா சத்சப்த பார்த்தயுஜ்யதே யஜ்ஞே தபசி தானே ச சிரிஸ்தத் இதி சோச்யதே கர்ம சைவ ததர்த்தீயம் சத் இத்யேவாபிதீயதே. ஹரே கிருஷ்ணா. வாசிக்கவா மாதாஜி? வாசிங்க, வெயிட்டிங். The absolute truth is the objective of devotional service, and it is indicated by the word Sat. These works of sacrifice, of penance, and of charity, true to the absolute nature, and are performed to please the Supreme Person, O Son of Radha. Sad eva saumya Sandogya Upanishad 6.2.1. Sat means eternal. Activities done for the sacrifice of the Lord reveal the true spiritual nature. In such activity, the performer of actions becomes eternal. The activities are aimed at the eternal, and the benefits of the activities are eternal. Hare Krishna. Thank you so much, Mataji. Hare Krishna. சத்தனாலே உங்களுக்கு தெரியும் எட்டர்னல்ன்றதை நம்ம பார்த்திருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து சச்சிதானந்த விக்கிரகான்னு பார்ப்போம் இல்லையா, சத், ரைட்? எட்டர்னல்ன்றது ஃபர்ஸ்ட் அதே மீனிங் தான் இன்னும். இது வந்து எட்டர்னல்னா இது எல்லாமே வந்து கிருஷ்ணர் ஆண்டவனோட சேவைக்கு செய்யும் எல்லாமே. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். நம்ம வந்து என்ன, இப்ப வந்து பூக்கள் சமைக்கிறோம், ஓகே. ஆனா ஆண்டவனுக்கோசரம் சமைக்கிறது, கோயில் கிளீன் பண்றது, கோயில்ல பூக்கள் சேகரிக்கிறது, செய்யும் ஜகமம், இப்போ இருக்கிற ஆக்டிவிட்டி. நம்ம சத்சங்களை வந்து கதை பேசல, நம்ம யாருமே வந்து உட்காந்து இப்போ மெட்டீரியல் ஆக்டிவிட்டினா என்ன சொல்லுவோம்? மெட்டீரியல் ஆக்டிவிட்டினா நான் வந்து சொல்வேன் இந்த மாதிரி வேற கதைகள் போவோம். மாதாஜி உங்களுக்கு என்ன தெரியுமா, ராமலட்சுமி மாதாஜி நீங்க வந்து என்ன ஆச்சு, நீங்க வந்து ஏன் வரல நேத்து? இமீடியட்டா என்ன சொல்லுவாங்க ராமலட்சுமி மாதாஜி? ஐயோ ஏன் கேட்டீங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க வந்துட்டு தலைவலிங்க, அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு புடவை பட்டிருந்தாங்க, வந்து பாத்தீங்க எவ்வளவு செலவு இருக்கும் தெரியுதா? இதெல்லாம் காசிப். சபாஷ் ராதிகா மேடம். ஹரே கிருஷ்ணா. சோ இந்த மாதிரி பேச்சை விட்டுட்டு இப்ப என்ன பண்ணுவாங்க, நீங்க நேத்து என்ன பண்ணீங்க அந்த டைம்? நான் வந்து கிருஷ்ணர் கதை கேட்டுட்டு இருந்தேன். ஐயோ அந்த டைம் நான் ராமர் கதை கேட்டேன். இப்ப வந்து ராமலட்சுமி மாதாஜி கிரேட்டா இல்ல அமிர்தா மாதாஜி கிரேட்டான்றதுல, பட் ரெண்டு பேருமே வந்து ஃபுல் எனர்ஜி வந்து எட்டர்னல். இவங்க அக்கௌண்ட்லயும் எட்டர்னல் எனர்ஜி போகுது, அவங்க எட்டர்னலும் போகுது. இதுல வந்து கோயில் பூஜாரி தான் கிரேட்டு, கோயில் கிளீன் பண்றவர் குறைச்சல்ன்றதுல. கிருஷ்ணர் எல்லாரையும் வந்து சமமா தான் பாப்பாருன்றதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அதனால செய்யும் இடம் எட்டர்னல், செய்யும் ஆக்டிவிட்டியும் எட்டர்னல், அதோட பர்ஃபார்மன்ஸ் அதுவும் எட்டர்னல். நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா, ஸ்வல்பம் அப்பியசிய தர்மஸ்ய திராயத்தே அப்படின்னா என்ன அர்த்தம்? சொல்பம் அப்பியசிய கொஞ்சோண்டு செஞ்சா கூட அந்த அதோட இது பர்மனண்டா இருக்கும். சோ நம்ம அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆயிடும். எட்டர்னல் பெனிஃபிட், அதாவது ஆண்டவன், இதுதான் ஆப்ஜெக்டிவ். அதாவது நான் லாஸ்ட் டைமே சொன்னேன் உங்களுக்கு, ஆப்ஜெக்ட் ஆஃப் வர்ஷிப் ஆப்ஜெக்டிவ் ரெண்டுமே ஒன்னா இருக்கணும்னு நெசசிட்டி இல்ல. எக்ஸாம்பிள் வந்து 6வது சாப்டர் அஷ்டாங்க யோகாக்கு போனோம்னா ஆப்ஜெக்ட் ஆஃப் வர்ஷிப் வந்து கிருஷ்ணர். கிருஷ்ணரை நினைச்சு அவங்க வர்ஷிப் பண்ணுவாங்க. ஆனா
அவங்களோட ஆப்ஜெக்டிவ், அதாவது அவங்க சேரும் இடம் கிருஷ்ணரா இருக்கணும் இல்லை, அவங்க பிரம்மஜோதி தான். ரைட்? சோ ஆப்ஜெக்ட் ஏன்னா அப்பதான் அவங்களால கான்சென்ட்ரேட் பண்ண முடியும். அதனால அவங்க பரமாத்மாவை அவர் கிருஷ்ணரா தான் பண்றாங்க. ஆனா அவங்களோட ஆப்ஜெக்டிவ் கிருஷ்ணரை சேர்றது, அவங்களோட ஆப்ஜெக்டிவ் பிரம்ம ஜோதியை சேர்றது. ரைட்? சோ ஆப்ஜெக்டிவ் சரியாச்சுன்னா அதுதான் எட்டர்னலா இருக்கும். அதாவது எட்டர்னல்னா பர்மனன்ட். இது எங்கன்னா இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் வந்து நம்ம எல்லாம் அதாவது நம்ம இப்ப பண்ற ஆக்டிவிட்டி எல்லாம் நம்மளுக்கு விசாக்கும் டிக்கெட்டுக்கும் பைசா மாதிரி அங்க அக்கௌண்ட்ல சேர்ந்துட்டே இருக்கு, போயிட்டே இருந்துட்டு நம்மளுக்கு ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல அக்கௌண்ட் பர்மனெண்டா அங்க ஆயிட்டு அங்க பர்மனெண்டா இணைச்சிடுவோம்ன்றதுதான் நம்மளோட சத்தோட அர்த்தம். கிளியரா? சோ சுத்த சத்வம் அப்படின்னு வர கணக்கும் இதுதான். சோ நம்ம பண்ற ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் கிருஷ்ணரை உண்டி குறிக்கிறதா இருந்தா அது சுத்த சத்வம் ஆகும். எக்ஸாம்பிள், சாப்பாடு நான் சாப்பிடுறேன், சமைக்கிறது ஆண்டவனுக்கு ஓகே, இதெல்லாம் சத்வ குணங்கள், நல்ல சாத்விக சாப்பாடு. அதை நான் ஆண்டவனுக்கு வச்சு சாப்பிட்டேன்னா சுத்த சாப்பாடா. சரிங்களா? சோ இது வந்து முக்கியம். இந்த டாபிக் இதுதான் நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னேன். ஓம்காராவோட அர்த்தம் என்னன்றது இது வந்து சைத்தன்ய சரிதாமிருதா ஆதி லீலா 7வது சாப்டர்ல 128 வர்ஸ். சைத்தன்ய சரிதாமிருதா இஷ்டத்துக்கு போவோம் 140 வர்ஸ் 150 எல்லாம். சோ அந்த ஓம்காரான்றது இதுன்றது கிருஷ்ணர் வந்து இன்னொரு இடத்துலயும் சொன்னாரு பகவத்கீதால. அது எங்க சொன்னார்? ஓம் அப்படின்றது என்னோட பிரணம மந்த்ரா, நான் தான் அது அப்படின்னு எப்போ சொன்னாரு? விஸ்வரூப தர்சனம். தேங்க்யூ சோ மச் மாதாஜி. விஸ்வரூபத்துல அவர் காட்டினாரு. சொன்னது எப்போ? க்ளோஸ். நீங்க அவ்வளவு க்ளோஸா தான் இருக்கீங்க. 10வது சாப்டர்ல ஒப்புலன்ஸ்ல வரும்ல 10th ஓம் தான். 10வது சாப்டர்ல தான் தியரி கிளாஸ். 11th கிளாஸ்ல வந்து 11th சாப்டர்ன்றது 11th சாப்டர் விராட் ரூபத்துல வந்து ஃபுல் டெமோ காட்டிட்டு இருந்தாரு. இந்த பேஜ் யாராவது படிங்களேன். ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் நான் படிக்கிறேன். அகாரேனோ யதே கிருஷ்ணஹ சர்வலோகைக நாயகஹ உகாரேனோ சதே ராதா மகாரோ ஜீவ வாசகஹ. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. Hare Krishna Mataji. படிங்க. The later you indicates Srimati Radha Rani, the pleasure potency of Krishna, and indicates the living entities. Hare Krishna மாதாஜி. உங்களுக்கு கிருஷ்ணர் மேல கோவமா? அவரோட பாராகிராஃப் ஒண்டி விட்டீங்க இங்க இரண்டாவது. Okay, sorry Mataji, I didn't see. அவருக்கு சொல்லுங்க. A Krishna, the letter A refers to Krishna, who is Sarva Lokaika Nayaka, the master of all living entities and planets, materials and spirituals. So the letter U indicates Srimati okay, Radha Rani. That's okay. Thank you so much. Hare Krishna. So ரொம்ப கிளியரா ஆகார ஏன்றது கிருஷ்ணர்ல தான் ஆரம்பிக்கிறதுன்றதை நம்ம கிளியரா பார்த்துட்டோம். இது வந்து இந்த பிக்சர் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல். இது வந்து யாருன்னு யாருக்காவது தெரியுதா? சைத்தன்ய சரிதாமிருதா அட்டென்ட் பண்றவங்க எல்லாரும் சொல்லுவாங்க இந்த ஆன்சர். மாதாஜி சாப்டர் லெவல் 2ல படிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் நீங்க இருக்கிறது. பட் தயவு செஞ்சு சைத்தன்யா ஆல்மோஸ்ட் ஆயிடுச்சு. இன்னைக்கு லாஸ்ட் நேத்து தான் 4 கிளாஸ் இருக்கு. அது 18 days அப்புறம் தான். இது ரொம்ப முக்கியம். தயவு செஞ்சு படிங்க. ஏன்னா டீச்சிங்ஸ் ஆஃப் லார்ட் சைத்தன்யா. இது வந்து ராமானந்த ராய், இவர் தான் அர்ஜுனர் வந்து பெரிய சவுத் இந்தியால வந்து இவர் பேர்ல ஸ்டாம்ப் கூட ரிலீஸ் ஆயிருக்கு. இவர் வந்து கவர்னரா இருந்தாரு. அப்ப வந்து அவ்வளவு பெரிய போஸ்ட்ல இருந்தாரு நம்மளோட சவுத் டிஸ்ட்ரிக்ட்ல, மட்ராசப்பட்டினம் அப்படின்னு சொல்ற டைம்ல. அப்போ ஸ்பெசிபிக் பிளேஸ் இல்ல, அந்த ஃபுல் ரீஜன் இருந்துச்சு. அப்போ வந்து அவர் வந்து சைத்தன்ய மகாபிரபுவை பார்த்த உடனே அவர் கட்டி பிடிக்கிறாரு. எல்லாரும் பார்த்தவங்க ஷாக் ஆயிட்டாங்க. ஏன்னா அவர் ஒரு சன்னியாசி. இவர் அர்ஜுனர்ன்றது தெரிஞ்சாலும் ஒரு நார்மலா சன்னியாசி யாரையும் கட்டி பிடிக்க மாட்டாங்க. ஆனா அவங்களால தாங்க முடியாத லெவலுக்கு. அப்போ வந்து இவர் கொடுக்குற எக்ஸ்பிளனேஷன் தான் இது. அக்காரம் உக்காரம் மக்காரம் அப்படின்னு ஓவர் நைட் உட்காந்து பேசிட்டே இருக்காங்க. அப்போ அவர் கண்ணுக்கு சைத்தன்யா இந்த தர்சனம் கொடுக்குறாரு. கிருஷ்ணரும் ராதாராணியும் இருந்த ஒரு தர்சனம். அப்புறம் அவர் கவர்னரா வேலை செஞ்சுட்டு ரிட்டையர் ஆனப்பறம் அவர் சைத்தன்யாவே போய் சேர்ந்துட்டாருன்றது நமக்கு தெரியும். இப்போ வந்து கடைசியில இருக்கும் 17.28 என்னன்னா, பட் sacrifices and austerities and charities performed without faith in supreme are non-permanent. O son of Pritha, regardless of whatever rites are performed, they are called asat and are useless both in this life and in the next. Hare Krishna. 17.28 shloka yarad panningle. Asat gayahudam tattam tabastaptam hrudam chayat asat uccade partha nachatat pretya nohiga.
வெரி பியூட்டிஃபுல் சாண்டிங் மாதாஜி. டக்குன்னு படிக்கிறீங்க பாருங்க, எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. Thank you, Mataji. 2-8 முடிஞ்ச உடனே வந்துச்சு. தேங்க்ஸ் ஹரே கிருஷ்ணா. சோ அசத்னா சத்துக்கு ஆப்போசிட், எட்டர்னல் இது டெம்பரரி. எக்ஸாம்பிள் நம்ம எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம். பசங்களை கோயில் போகணும், நான் வரணுமா, எனக்கு நம்பிக்கையே இல்லை, என்ன பண்றது, நீ கூப்பிட்டுட்ட நான் வரேன், வேற என்ன பண்ண முடியும் அப்படின்னு. சோ இதுதான் அசத்ன்றது. அதாவது நம்பிக்கை இல்லை ஆனா செய்யணும்னு செய்யறது. நெக்ஸ்ட் வந்து அம்மா நான் எல்லாரும் பூஜைக்கு போறோமா, எல்லாரும் கோயில், என்ன கோயில் ஒரு சாக்கு, எல்லாரும் கெட் டுகெதர். அது என்ன சாமி போனாங்கன்னு கூட ஞாபகம் இருக்காது, ஆனா அது ஒரு கெட் டுகெதர், அது ஒரு அசத்து. அப்புறம் ஒருத்தங்க சொன்னாங்க, நீங்க ஏதோ சாமி சொன்னீங்களே, நான் இது வந்து என்னோட ஆண்டி, என்னோட அம்மாவோட தம்பி பொண்டாட்டியோட சிஸ்டர், ரைட். ஒருத்தர பார்த்தேன் நான், அப்போ என்ன ஒரு 12-13 வயசு தான் இருக்கும். அவன் சொன்னாங்க, நான் வந்து எவ்வளவு சாமி கும்பிடுற தெரியுமா, மாசம் மாசம் ஒரு சாமி கும்பிடுறேன். ஃபர்ஸ்ட் நான் சிவனுக்கு போனேன், அப்புறமா இங்க போனேன், அப்புறம் பெருமாள் போனேன், அப்புறம் ஆஞ்சநேயர் போனேன், அப்புறம் இது போனேன் அப்படின்னு. அப்போ எனக்கு ரொம்ப தெளிவா இருக்காது, 10-12 வயசு சொல்றேன். அப்ப பார்த்துட்டு நான் சொன்னேன், ஆண்டி நீங்க இவ்வளவு சாமி கும்பிடுறீங்களே அப்படின்னு. ஆமா, ஒரு மாசம் இந்த போவேன், இது செட் ஆகலாம், நான் மாத்திட்டே இருப்பேன் அப்படின்னு. ஆண்டி உங்களுக்கு நம்பிக்கையே இல்லையான்னு கேட்டேன். ஏன் நம்பிக்கை இருந்தா ஒரு சாமி நீங்க கூப்பிட்டு அதுல இருந்து வெயிட் பண்ணுவீங்க, நீங்க மாத்திட்டே இருந்தீங்கன்னா இன்னொரு சாமி இன்னொருத்தருக்கு கொடுத்துருவாங்களே. நான் சொன்னது வந்து கிண்டலா சொல்லல, சீரியஸாவும் சொல்ல, கேஷுவலா சொன்னேன், ஒரு தாட் மாதிரி. அவங்க அப்புறமா திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, நீ சொல்றதும் கரெக்ட் இல்ல, எனக்கு நம்பிக்கை இல்லையான்னு. இதுதான் இந்த சாப்டரோட முக்கியமான பாயிண்ட். ஏன்னா 16 சாப்டர் வந்து தெய்வே அசுரா, அதாவது பக்தி இருக்கிறவர்கள் இல்லாதவர்கள், 2 கலர். இந்த சாப்டர் ஃபுல்லா கிரே கலர், அதுதான் கிரே கலர் போட்டிருக்கேன் ட்ரெஸ் ஃபுல்லே கிரே. அதாவது நடுவுல இருக்கிறவங்களுக்கு என்ன நிலைமைன்றது, அவங்க எப்படி அச்சீவ் பண்ணுவாங்க. சோ இந்த சேரிட்டி இதெல்லாம் கூட இந்த 3 மோட்ஸ் எப்படி பண்றாங்க. ஆனா அந்த சேரிட்டி எந்த மோடா இருந்தாலும் கண்டினியூ பண்ணாதான் கொஞ்சமாவது குடுக்குற பழக்கம் இருந்துட்டு நம்ம பியூரிஃபை ஆகும் அன்றதான் கிருஷ்ணர் வந்து இங்க சொல்றாரு. இந்த மொத்த சாப்டரே அதுலதான் அடங்கி இருக்கு. Mataji, finish பண்ணட்டுமா? ப்ளீஸ் finish பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணன். ஓம் தஸ்ஸத் இதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே சத்தாத்ரய விபாகயோகோ நாம சப்ததசோத்யாயः. ஹரே கிருஷ்ணா. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ணா. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஒரு குயிக் Thank you. 17.127 one's modes determines one's activities, faith and worship in the modes, right? So நம்மளோட என்ன நம்பிக்கை எல்லாமே வந்து ஒருத்தரோட மோட் தான் டிசைட் ஆகும்ன்றத நம்ம பார்த்துப்போம். சாப்பாடு என்ன மோட்ல இருக்கு, நம்ம பண்ற, அதாவது நம்ம சாப்பிடுறது ரொம்ப முக்கியம். சத்வ குணத்துல சாப்பிடுறது ஒண்டி முக்கியம் இல்ல, நம்ம பண்றது என்ன, வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனான்றதே முக்கியம் இல்ல, மெயினா கிருஷ்ணடேரியன். சுத்த சத்வம்ன்றது என்ன, அந்த சத்வ சாப்பாடை ஆண்டவனுக்கு கொடுத்து சாப்பிடுறது சுத்த சத்வம். அதே மாதிரி சாக்ரிஃபைஸ் வந்து நம்ம பண்றது என்ன, ஜபம். அது வந்து கிருஷ்ணரோட சந்தோஷத்துக்கு பண்ணா அது விசுத்த சாக்ரிஃபைஸ் ஆகும், சரிங்களா. யக்னா அதான் சங்கீர்த்தன் யக்னா. ஆஸ்டாரிட்டி பண்ணும் தபசுகள் எல்லாம் என்ன, நம்ம வந்து கிருஷ்ணரையே நினைச்சுக்கிட்டு பண்றது எல்லாமே கிருஷ்ணருக்கோசரம் பண்றதாக கணக்காகும். சேரிட்டி பகவத்கீதா மாதிரி பண்ணா அது சுத்தம், டிரான்ஸ்ஜெண்டர். ஒரு குழந்தைக்கு படிக்கிறதுக்கு கொடுத்ததும் அது மோட் ஆஃப் குட்னஸ்ல தான் வரும். ஆனா இதுவே பகவத்கீதா கொடுத்தோம்னா சேரிட்டி வந்து அந்த லெவலுக்கு போகும். கன்க்ளூஷன் வந்து ஓம் தத் சத் இல்லாத வார்த்தையே இல்லை, இது எல்லா வேதிக் மந்திரங்களையும் இருக்கும் அப்படின்றத நம்ம கன்க்ளூட் பண்ணோம். இதுல வந்து முக்கியமான ஒரே ஒரு நிமிஷம் சொல்ல விரும்புறது என்னன்னா, இதுல வந்து ஆண்டவன் கிட்ட கூட்டிட்டு போற செயல்கள் எல்லாமே பண்ணுவோம், எல்லா ரிலிஜனுமே கிரேட். இப்ப பிரபுபாதா வந்து ஈரான் நினைக்கிறேன், ஈரான்ல வந்து உங்களுக்கு தெரியும் இல்லையா, அங்க வந்து இஸ்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. அங்க வந்து ஒரே பக்தி பூஜைகள் நடந்துட்டு இருக்கு. அப்போ வந்து அவர் கேட்டுட்டு இருக்கச்சே இன்னொருத்தர் கேட்டாரு, நீங்க பாருங்க இவங்க வந்து இஸ்லாம் பண்றாரு, இவருக்கு கிட்ட கிருஷ்ணர் பேசுமா. அவர் சொன்னார், ஏன் என்ன செக்ரட்டரியன் ஆக்குறாங்க, நல்லா கும்பிட்டாலும் அவளை இவ்வளவு பக்தியோட பண்றாங்க, அதுதான் முக்கியம். ஏன்னா இந்த பாதைகள் அங்கே கூட்டிட்டு போய் சேரும் அப்படின்னு. சைத்தன்ய சரிதாமிர்தா இது பகவத்கீதாலையும் எழுதல, பாகவதத்திலயும் எழுதல. ஏன்னா சைத்தன்ய சரிதாமிர்தா ரொம்ப டீடைல் அட்வான்ஸ். அதுல கிளியரா சொல்லியிருக்காங்க. குரான்ல வந்து ஒரு பர்டிகுலர் வேர்ஸ் இருக்கு, அதாவது ஹெவன் இருக்கு இல்லையா, அங்க போனா சொர்க்கம், அவங்க பாஷையில அங்க ஜன்னத் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க வந்து 73 சோ 73 பெண்களோட கல்யாணம் ஆனது பெண்களோட நம்ம என்ஜாய் பண்ணலான்னு. சோ இப்ப வந்து அதை நினைச்சிட்டு அவங்க ஜனத்துக்கு போனாங்கன்னா அப்பவே மெட்டீரியல் ஆயிடுது, கரெக்டா. ஏன்னா கர்ம காண்டா போக்கஸ் ஆகும் ஒரு புக்கும் அந்த மாதிரி. அதே மாதிரி பகவத்கீதா பைபிள்ல ஜீசஸ் சொன்னாரு, சொல்றதுக்கு எனக்கு வாய் இருக்கு ஆனா கேட்கறதுக்கு உங்களுக்கு காது இருக்கான்னு தெரியாது. சோ அவரால் கம்ப்ளீட் பண்ண முடியல. கிருஷ்ணருக்கு கம்ப்ளீட் பண்றது எல்லாமே பக்தர் ஒரு லெவலுக்கு கூட்டிட்டு போகும். ஆனா பகவத்கீதா இஸ் காம்ப்ரிஹென்சிவ். இப்போ பிரபுபாதாவே எடுத்தீங்கன்னா நிறைய சர்ச் இருக்கு, மாஸ்க் இருக்கு,
ரொம்ப ஸ்டார்ச், அதாவது ஸ்டான்ச் டிவோட்டிஸ்னா யார் சொன்னோம்னா இங்க இருக்கிற அங்க இருக்கிற ப்ரீஸ்ட் எல்லாம் இருக்காங்களே அவங்களை யாருமே கன்வெர்ட் பண்ணவே ட்ரை பண்ணல. அவர் என்ன சொன்னாரு, உங்களோட பைபிள நல்லா படிங்க, அத பக்தியோட படிங்க, அதை ஸ்ப்ரெட் பண்ணுங்க, அதோட வார்த்தைகளை ஒன்னொன்னும் நீ சீரியஸா எடுங்க. thou shall not kill அப்படின்னா கொலை பண்ணக்கூடாது எல்லாத்தையும். அங்க வந்து ஜீசஸ் எழுதினாரா அந்த எல்லான்றதுல வந்து மனிதர்கள் இன்க்ளூடட், மிருகங்கள் இல்ல, எல்லாமே ஏன்னா எல்லா உயிர் ஜீவங்களும் அன்றதை நீங்க வார்த்தைக்கு வார்த்தையை எடுத்துக்கோங்க. அப்போ நீங்க வந்து பகவத்கீதா கொடுக்க வந்தீங்களா? இல்ல, நான் வந்து கிருஷ்ணரா கொடுக்க வந்தேன். ஃபர்ஸ்ட் யூஎஸ்க்கு போனச்சு நீங்க என்ன எடுத்துட்டு போக வந்தீங்கன்னு கேட்டாரு. அவர் வந்து நான் எதுவுமே எடுத்துட்டு போக வரல, நான் கொடுக்கறதுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. சோ இப்ப பாத்தீங்கன்னா எல்லாருமே ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் காட்னு சொல்றாங்க குரான்ல. இவர் ஜீசஸும் வந்து என்ன சொல்றாங்கன்னா சன் ஆஃப் காட். காட் யாரு? கிருஷ்ணர். அது அவங்க சொல்லல. பார்ஷியல் ரியலைசேஷன். நம்ம சொல்ற பரமாத்மா, பகவான் இல்ல, பிரம்மா, அதாவது பிரம்மஜோதி, பரமாத்மான்ற ரியலைசேஷனோட இவங்களுக்கு நிக்கிறது, ரைட்? நம்மளது கம்ப்ளீட் பண்றோம். கம்ப்ளீட் பண்றச்சே நம்ம உச்சத்துக்கு சுப்ரீம் டெஸ்டினேஷன் போவோம். இல்லைனாலும் ஒரு ஸ்டேஜா போவோம், ரைட்? நான் வந்து கோயில் போவேன், நின்றுட்டு அம்மா எனக்கு கால் வலிக்குது, நான் உட்காந்து கும்பிடுறேன், பரவாயில்லமா உட்காந்து கும்பிடணும். அதுக்கு அர்த்தம் உட்காந்து கும்பிடுறது கரெக்ட்ன்றது இல்லை. ஐயோ குழந்தை கால் வலிக்குது, அட்லீஸ்ட் உட்காந்தா இன்னும் கொஞ்சம் நேரம் கும்பிடுவாங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? சோ எண்ணம் என்னன்னா நம்மளோட எண்ணம் வந்து அவங்கள கிருஷ்ணர் கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா கூட்டிட்டு போறது. ஒரு குழந்தை வந்து ஃபெயில் எழுதுன்னா 100 வாங்கணும்னு சொல்றது முட்டாள்தனம், ரைட்? பரவாயில்லமா 35 மார்க் நீ ட்ரை பண்ணு. 35 வந்தப்பறம் 60 மார்க், 60க்கு வந்தப்பறம் 70 மார்க், 70 வந்தப்பறம் 100, ரைட்? எடுத்த உடனே 10 மார்க் 100 மார்க் வாங்கணும் பக்கத்து வீட்டுக்காரங்கன்னா போமா அப்படின்னு ஓடியே போயிடும் குழந்தை. அதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நம்ம வந்து இப்படிதான் பண்ணணும், அப்படிதான் பண்ணணும், நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. நீங்க பாத்தீங்கன்னா level 1 level 2 வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, பேசவே கூடாதுங்க. ராமனிஷ்டதாஸ் பேசவே பேசாதீங்க, ரைட்? ஏன்னா அது வந்து அப்படியே ஓடிடுவாங்க. சோ ஏன்னா அதுதான் அந்த லெவல் ஆஃப் ரியலைசேஷன், ரைட்? அட்லீஸ்ட் கூட்டிட்டு வாங்க. பகவத்கீதா கிருஷ்ணர் பண்ணுவார் அந்த வேலை எல்லாம். நம்மளுக்கு என்ன வந்துச்சுன்னு இப்ப பாத்தீங்கன்னா level 2ல level 2 நிறைய பேர் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. நிறைய பேர் ஆனியன் கார்லிக் கூட சாப்பிடாம இருக்காங்க, ரைட்? level 3 பாத்தீங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ரீம்ல போயிடுவாங்க, ரைட்? டீ காஃபி கூட குடிக்க மாட்டேன். சோ எதுக்கு சொல்றேன்னா ஆட்டோமேட்டிக்கா அது வந்து ரியலைசேஷன் போயிட்டே இருக்கும்ன்றதை நம்ம பார்க்கலாம், சரிங்களா? சோ இதோட நான் இந்த சாப்டரை முடிச்சுக்கல. வாஞ்சா கல்பதருப்யஸ்ச கிருபா சிந்துவ்ய ஏவச்ச பதிதானா பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. எல்லாரும் சேர்ந்து ப்ளீஸ். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண ஹரே, கிருஷ்ணா ஹரே ராமா ஹரே ராமா, ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. வேற ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கேட்கலாம். ராம ஹரே ஹரே. சந்தேகங்கள் இருக்கா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எழுதும்போது கணக்கு புதுசா ஆரம்பிக்கும் போது கூட ஓம் போட்டுட்டு ஆரம்பிக்கிறாங்க. கேட்கல பிரபு. எழுதும்போது புதுசா கணக்கு ஆரம்பிக்கும் போது எல்லாருமே வந்து ஓம் போட்டுட்டு தான் துவங்குறாங்க. ஆமா, இது இவங்க என்ன சொல்றாங்கன்னா ஓம்ன்றது விநாயகர் குறிக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பிரபு எப்பவுமே விநாயகர், ஒரே ஒரு செகண்ட் பிரபு, சாரி ஜஸ்ட் ஒரு செகண்ட். ஓம்ன்றது வந்து விநாயகரை குறிச்சா கூட நான் சொல்றேன். ஓம்ன்றது விநாயகரை குறிக்கிறதுன்றதே வந்து நெக்டர் ஆஃப் டிவோஷன் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. ஓம்ன்றது விநாயகரை குறிச்சா கூட அதுக்கு ஸ்பெசிபிக் அர்த்தம் என்னன்னா, விநாயகரை குறிக்கிறதே இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, விநாயகரே வந்து என்ன பண்ணணும், என்னோட அப்டக்கிள்ஸ் நீக்குங்கன்றது சொல்றதா அது, ரைட்? விநாயகர் மூலமா நம்ம என்ன பண்ணணும், நான் நல்லா சக்தி வரணும், நல்லா வரணும்னு வந்தே பிரணாம சகலேச கணாதி ராஜஹ விக்னம் விகத்தும் அலமஸ்ய ஜெகத்ரயஸ்ய கோவிந்தமாதி புருஷம் தமஹம் பஜாமி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது விநாயகரை வந்து கும்பிட்டுட்டு அவரோட சக்தியோட நம்ம சக்சீட் ஆகணும்ன்றதுதான் நம்ம சொல்ல வர்றோம்ன்றதுதான் நம்ம சொல்லிக்கிறோம், சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா? இஸ் இட் ஓகே நான் நெக்ஸ்ட் வீக் கேள்விகள் எடுத்தா இப்ப முடிச்சிடலாமா செஷனை? இன்னொரு செஷன் போகணும். ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. வேற டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம வந்து நாளைக்கு பாகவதம் கிளாஸ்லயும் இது அப்புறமா கிளாரிஃபை பண்றோம், இல்லைன்னா மண்டே எடுக்கிறதுல, இல்லைன்னா அடுத்த கிளாஸ் மறுபடியும் சீக்கிரமா நம்ம அனௌன்ஸ் பண்றோம், அப்ப எடுக்கலாம், சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச் மாதாஜி.